Good afternoon, everyone. Welcome to the present moment. Here, now, only the moment there is ever. Welcome you one and all gathered here for the MOE Innovation Cell sponsored Impact Lecture Series 2, which is organized by Institution Innovation Council and ED Cell of King's College of Engineering. A smile is the universal welcome. You are as welcome as the flowers in May. I would like to invite IAC Vice President Mr. R. Sundaramurthy Sir, Assistant Professor from Department of Tribble, King's College of Engineering, to deliver the welcome address. Yeah. Good afternoon to one and all. It gives me an immense pleasure to start this occasion by heartily welcoming everybody for the Impact Lecture Series 2 sponsored by Ministry of Education's Innovation Cell, AACTE, Government of India. First, I would like to take this opportunity to express a sincere thanks to our Secretary Sir, Dr. R. Rajendran, who supports in all our academic activities. Next, I would like to welcome our beloved Principal Ma'am, Dr. J. Arpuda Vijayaselvi, IAC President of King's College of Engineering, who is motivating, encouraging and supporting in all the IAC activities and other research promotion activities. Welcome, Ma'am. I extend my warm welcome to our great resource person, Dr. V. Badrinath, Dean, School of Training and Placement Cell, Sastra University, Tanjavur, for Session 1. Welcome, sir. And Dr. Chitra Aravind, Partner, Lex IP Care, LLP, Chennai, for the Session 2. With immense pleasure, I welcome all the HODs from various disciplines, faculty members, non-teaching faculty members, IAC coordinators, student members, participants from other colleges to grace this occasion. I strongly hope that the distinguished resource persons for the Lecture Series 2 will give knowledge on entrepreneurship and intellectual property rights to all the students. Once again, I welcome you all. Thank you, sir. If your action inspires others to dream more, learn more, do more, and become more, you are a leader. Webinar on impact of entrepreneur in HEI with our resource person introduction. I would like to welcome Ms. S. Priyadashni from final year ECE of King's College of Engineering to deliver few words about our resource person, Dr. V. Badrinath Sir, Dean, School of Training and Placement, Sastra University. Today, our resource person for the session 1 is Dr. V. Badrinath, Dean, Corporate Relations, Extension Activities, Sastra University, City Union Bank, Dr. Kalam Chair, and Professor in School of Management. He is a multifaceted dynamic personality, a teacher, researcher, trainer, motivational speaker, writer, PR and HR expert, and a social worker. He has secured PhD in field of human resource management. He carries 36 years of teaching and administrative experience and served as the principal of a college in Tiruchirappalli. He has published 36 research papers and 16 business case studies and guided 6 PhD scholars till the date, including 2 IAS officers, district collectors of Tamil Nadu. He is being an active social worker from college days for the past 40 years and won more than 12 awards and honors for the outstanding contributions to society. He is the coordinator of rupees 6 crores worth of funded projects at Sastra. He is significantly contributing to increased campus placement by placing around 2,000 students in the reputed organizations every year and in charge of improving corporate relations with Sastra. He served as a honorary member in various government committees and in leadership positions in various NGOs. He is currently guiding 17 colleges for NBA and NAAC accreditation and 30 colleges in entrepreneurship development through Sastra. Thank you, Priyadashni. Take risk in your life. If you win, you can lead.
If you lose, you can die. I will go in to hand over the section to our resource person, Dr. B. Badrinath. Okay. I would like to hand over the section our resource person, Dr. B. Badrinath sir. Queries are recorded in this webinar are mostly welcomed. Kindly post your queries in the chat box. Sir, now I invite you to take over the section. Okay. Thank you very much for this opportunity. Good afternoon, everyone, and special thanks to Mr. Sundaramurthy and Dr. Sudhakar of EDSL and Innovation Council, and special thanks to your Honorable Principal, Secretary, and all the student organizers of this webinar. I'm really delighted. I know very much about King's College. I'm hearing a lot of good things about King's College, and I'm very happy that King's College of Engineering is also a part of our EDII hub of the Government of Tamil Nadu. Shastra has been nominated as a nodal agency by the Government of Tamil Nadu, by the Entrepreneurship Development and Innovation Institute of Guindy, Chennai, has formed a system called a hub and spoke model, in which one institution, a leading institution, will guide other colleges. Accordingly, Shastra for our region, Tiruchi, Tanjavur, Mayiladuthurai, Pudukottai, Shastra has been appointed as the nodal agency or as a hub. And 30 plus colleges now we are coordinating to promote entrepreneurship. And today, under the context of entrepreneurship development, the EDSL as well as Innovation Council of King's College of Engineering jointly organizing this initiative. I appreciate the college management, principal, faculty coordinators who are in charge of this initiative for having invited me. My colleague Mr. Martin was repeatedly reminding me, asking me about this program. Though I have many other commitments, I agreed to speak because the first time I am addressing King's College students and teachers. So it's a thanks for the opportunity. I'm very glad to talk to you on this subject, very interesting subject on entrepreneurship impact on higher education. Am I audible to all of you? Are you able to listen here? Can anyone confirm? Yes, sir. Okay, great. So, I'm going to talk about the importance and relevance of entrepreneurship in an higher educational institution of this country. Okay, so, before I go into the topic, I know that many of you are very, very familiar by this time about what is entrepreneurship. But then it's my bounden duty to give a small introduction before I go dive deep into this topic. And who is called an entrepreneur? An entrepreneur is an individual who creates a new business, bearing most of the risk and enjoying most of the rewards. This is very, very essential. We always think about only the risk involved in entrepreneurship. But we should also remember, wherever, whenever you take risk in life, it is always coupled with the rewards. There are two types of risk. Some are unwanted risk, some are calculated risk. In entrepreneurship or in business, you are supposed to take only calculated risk. But many people are aversion to risk. Many people are afraid of taking risk. One of the major problem, I am talking this subject for more than 20 years. And I teach to my MBA students on this entrepreneurship. I address many seminars and conferences on this topic also. I'm also advisor to Government of Tamil Nadu on this entrepreneurship development. And I'm coordinating 30 colleges to promote entrepreneurship also. Throughout the year, I'm discussing with various people. But what I understood so far from my journey of last 20 years with entrepreneurship, people are afraid of taking risk. This is the biggest problem in entrepreneurial development in this country, is the fear of facing risk. But I always tell my students and teachers, if there is no risk, then there is no reward in life. Or if you are looking for rewards, awards, prizes, success, then you must be ready to take calculated risk. Again, I'm using the word calculated risk.
So there cannot be a success without taking risk. It may be a small risk or a big risk, bearable loss or unbearable loss. But you see any successful personality in the world, they all took definitely some amount of risk, then only they were able to get this success. I always used to say very jokingly, you cannot make an omelette without breaking an egg. You cannot make an omelette or an arboil without breaking an egg. Similarly, you cannot think about success. You cannot think about reaching greater heights, dizzy heights of life without taking an iota of risk. In fact, I would say in my management, financial management and other management students of MBA, higher the risk, higher the return. Again, the calculated risk. When I say higher the risk, please do not climb to the 20th floor of a building and do not jump, because I said it's higher the risk is higher the return. No. Then you will break your head as well as bone, or even you will lose your life. When I say calculated risk, meaningful risk, calculated risk is very, very essential for entrepreneurship. The entrepreneur is commonly seen as an innovator, a source of new idea, goods, services, business and procedures. So if you want to be a good entrepreneur, then you must be a good creative thinker. And you may all ask me why we need entrepreneurship in India. And why not this country can give employment to everyone? Friends, in fact, I went to Germany in 2014 to study how the German education is there when compared to India. Because I read a lot of articles, I heard that in Germany, the unemployment percentage is very, very low in the world. And I want to go and personally understand what's happening in Germany. So in 2014, I applied for German scholarship with the dad scholarship and our Shastra support. I went and spent a month in Germany to understand what is happening in Germany. And really, it was very wonderful. I'm going to tell about that. When you compare India with the German or any Western education, lack of skills is the major reason for unemployment in this country. You know, every year on year, I'm going to share you the statistics, how many universities and colleges we have. We have 1,000 universities, which includes 54 central universities, 116 state universities, 125 deemed universities, 361 private universities, institutions of national importance like IITs, IIMs, IISc. These institutions alone, we have 159. Totally, India has 1,000 universities. These are all called higher educational institutions in India. The topic given by your professors to me is about entrepreneurship in higher education in India, or entrepreneurship and higher education. So we have 1,000 universities, 3,500 engineering colleges. In Tamil Nadu alone, we have 625 engineering colleges. In fact, one-sixth of the engineering college in India is now in the Tamil Nadu only. We have 3,400 polytechnic colleges, 200 schools of planning and architecture alone, B.Arc and other courses, 15,000 arts colleges. Every year, India is producing 1.5 million, that is 15 lakhs graduates, 30 lakhs graduates, B.Com, B.B.A., B.Sc., M.Sc. This is a small glance about Indian higher education system. If you ask me, what is the rate of employment and what is happening after education? Your compere introduced about me. Every year I am placing more than 2,000 students. This year, within 55 days, I placed more than 2,200 students in 60 companies with a minimum salary of 3.35 lakhs in TCS and the highest salary of 27 lakhs with Amazon. And last year, 36 lakhs was the highest with the Cisco. Year before last year with Adobe, 42 lakhs was the highest salary package given to a Shastra student. The reason is that we admit students only through merit. Our lowest mark in a B.Tech admission is 90% to 92%. This year, even 95% student in higher secondary could not get a B.Tech seat in Shastra in computer science department. Recommendations are coming from various central state ministers and chief ministers and governors. Right. After all these things, education. See, 15 lakhs engineers India is producing every year to this world.
But a study conducted by NASSCOM, National Association of Software Companies, NASSCOM, that says only 25% of Indian engineering graduates are employable in this country. Na Tamil la solren 100 engineer India produce panna 25 engineer ku mattum dhaan vela thara alavukku thagudhi irukkunu solranga. Employability ingiradhu 25% people ku dhaan irukkunu solranga. 75% of Indian engineering graduates ku endha velaiyum thara alavukku matta thagudhi illengraanga. Naan solala, enta kosikadhinga. ஹார்ட் ஸ்கில் சாஃப்ட் ஸ்கில்ஸ் ரெண்டு விதமான ஸ்கில் இருக்கு. சாஸ்திரால சாஃப்ட் ஸ்கில்ல கம்பல்சரி கோர்ஸாவே நாங்கள் வச்சிருக்கோம். இன்னைக்கு ஆல் எம்ப்ளாயர்ஸ் ஆர் கிவிங் மச் இம்பார்ட்டன்ஸ் ஃபார் சாஃப்ட் ஸ்கில் தேன் தி ஹார்ட் ஸ்கில்ஸ். ஹார்ட் ஸ்கில்ஸ் ஆர் லைக் கோடிங் ஸ்கில்ஸ், ப்ரோக்ராமிங் ஸ்கில்ஸ், எபிலிட்டி டு ஆப்ரேட் ஏ மெஷின் அண்ட் எக்யூப்மெண்ட். திஸ் ஆர் ஆல் கால்டு ஹார்ட் ஸ்கில்ஸ் டு டூ வித் யுவர் ஹேண்ட். வேற சாஃப்ட் ஸ்கில்ஸ் ஆர் டு டூ வித் யுவர் மைண்ட். தேர் ஆர் 32 டைப்ஸ் ஆஃப் ஸ்கில்ஸ் ஆர் தேர். கம்யூனிகேஷன் ஸ்கில், லீடர்ஷிப் ஸ்கில்ஸ், டீம் ஸ்கில்ஸ் அண்ட் அதர் திங்ஸ். ஐ எம் சேயிங் Why I'm saying only 25% of you, the engineering students of India, are said to be employable. Remaining 75% people are not worth for employment. This is what NASSCOM is saying, not me. Software Companies Association, 3 years they conducted a research in India and they said this. And another private agency called Aspiring Minds, they gave me 2 years before the Career Guru Award also, one of the best outstanding placement officer in Tamil Nadu state award. I won the award. That company said only 19% of Indian engineering graduates are employable. The Hindu newspaper says only 13% of MBA graduates in India is employable. Only 5 to 7% students of BCom, BBA, BSc in India are eligible for employment. Only 10% of MCA. So 25, 19, 13, 10, 5 and 7 is the rate of eligibility for employment. Nani Palkiwala, a famous writer, speaker, thinker and an expert, a law great lawyer, Nani Palkiwala said, there is no unemployment in India, but we have only unemployables in India. India la vela illa thindattam nu onnu kedaiyadhu, vela tharathukuriya thagudhi ullavanga illa nu solrar. Unmada 2 nimisham thappu illama English pesa therla nama engineering students alayum arts and science students alayum. Everybody is having a first class degree, distinction degree, 70%, 80%. You ask them to speak for 2 minutes without any help of any paper, extempore on anything, even to welcome me or to say a thanks to me. 2 minutes you ask them to speak in English without a piece of paper, without writing in advance. Many people could not do it. Poor communication skill, poor English communication skill kills the people's employment opportunities in this country. Why I am saying, though we have thousands and thousands of colleges, universities in this country, students could not get a job. The problem is not with the government, not with the employment market. Problem is with the students and the educational system. Indian higher educational system is not skill-based. That's what I am trying to tell this point. Okay. So, if you look at the Indian higher educational system, there is no skill. We have colleges in thousands and 15 lakhs engineering graduates, 30 lakhs arts and science graduates India is producing. If you ask how many of them having skills, friends, please understand, only 10% of Indian graduates are totally employable or having some kind of skills. It's not my personal study. I published a book along with the professors of Germany, IIT and IIM on my return from Germany. I went in 2014 to Germany in June for a month. I came back and me and other professors of India from leading institution, we wrote a book. I wrote about skilling problem of India. The biggest problem of India is not the population. It is the problem of unemployment. The reason for unemployment is lack of skills. If I say skills, I mean there is no hard skill with the people, there is no soft skill also available with the students or the candidates looking for employment. Whereas when I went to Germany, I inquired what is happening in German education. Friends, you will be surprised to hear 80% of the higher secondary students in Germany are willing to go for vocational education like Polytechnic and ITI and not ready to go for a B.Tech or a B.Com or a BBA. They are not for university degree. They are for skill. In 147 topics, they are
running courses in polytechnics and ITIs. I went to some of the polytechnics in Germany, IITs and ITIs in Germany. I saw students were very happily undergoing training, vocational skill training on how to repair a car, how to repair a mobile phone, or how to assemble a computer, or how to cook for a hotel, commercial cooking, how to repair an aeroplane, how to paint a bus or a car. These kind of vocational skills in Germany, 147 important trades they are giving training. 80% students, even in Germany, education is free. Even you can go for your MS degree in Germany. If you go to US, you have to pay very heavily. My son graduated from US for MS. I spent 52 lakhs for his post-graduation degree in the US for MS Automotive Engineering. Whereas if I send him to Germany, I need not spend a single paise for the studies. Even for you in Germany, there is no fees for you. Even you can go to Germany. But you should study basic of 3 levels of Germany to attend the classes in Germany. In Shastra, we are offering Germany as an additional, German as additional course for the interested students. Only living cost you have to meet. We need not pay for the college fees. Why I am saying in Germany, skill-based education. Skill is the top priority. Without skill, no employer will select any student. You are saying you are a computer science graduate. How many of you can write proper coding? How many of you can write proper programming skills? How good is your programming and coding skill? Ask yourself. How many of you can pass a coding test or a programming test? Employers are saying many people could not. If 100 people attend, 90% people are failing. They could not write a proper program or a code, even a computer science graduate, B.Tech graduate. If you ask them to speak 2-3 minutes in English, clean, bold, they could not speak in English. So the skill is lacking, communication skill, hard skill, soft skill, nothing is there, only degree is there. That's why the government of India now thinking about Bachelor of Vocational Education. This is a new program like B.Tech, DE, B.Com. Government of India for the past 2 years bringing in, requesting colleges to start BVOC like Germany. We want to do a Bachelor of Vocational Education course. When I applied and I got sanction of 1 crore from the government of India to start 3-4 courses in Shastra in BVOC. BVOC is a new degree program. This is purely skill-based, 70% practical, 30% only theory. And every 4 courses should be supported by companies for placement. I got 5 MOUs for each program. That is, after the training, 5 companies agreed to take all the students for each course. This kind of understanding government is asking now to colleges to do this, to reduce unemployment in the country. So slow economic growth, exploding population. India is now 140 crore, 1.4 billion population. Am I audible to all of you? Can anyone confirm? Are you listening to me? Are you with me? Audience, are you listening to me? Am I audible? Okay. Yes, sir. Audible, sir. Continue, sir. Okay. Because I just want to know whether you are all listening. Okay. So, population explosion. Agriculture is not doing well in this country, though it is the biggest contributor to the India's employment market. Even now, a sizable population depends on agriculture, but the rate of growth is very, very poor. 3.5%, 4% is the rate of growth. Contribution to GDP is also reducing. Lack of industrial development, poverty, all these things are haunting India's development. So under this backdrop, but doesn't mean that entrepreneurship is only for failed people. There are a lot of myths about entrepreneurship. People think that those who are not good in academics only have to become an entrepreneur. No, it is not correct. Many people think that those who have money only can start business. No, that is not correct. Now banks and so many institutions are ready to give money. I'm going to tell you about Startup India, Stand Up India, Make in India, Mudra scheme. So many schemes are available to give money to you. Lot of venture capitalists are available to give you, private money lenders are ready to give you money. People are waiting with the crores of money to give it to the right people. If you are a real good entrepreneur, you have a good project idea, money is not a problem. There are people ready to give you crores of rupees money. I'll tell you some examples and stories, success stories also. It's very difficult to start. People think that entrepreneurship means a very difficult task.
Very few people only can succeed. Entrepreneurs are, many people think that entrepreneurs are born. They think that not everybody cannot become a successful entrepreneur. Only some people who have the real qualities, who are born with the entrepreneurial skill alone can succeed. That is also not correct. These are all the myths. Prior business experience இருக்கணும். கல்வி தகுதி மினிமம் பிடெக் எம்டெக் எல்லாம் படிச்சிருக்கணும். எம்பெட்டட் சிஸ்டம் படிச்சிருந்தா தான் நம்ம ஆண்டர்பனர் ஆகணும், தேவையில்லை. இதெல்லாம் நம்ம வச்சிருக்கிற தவறான எண்ணங்கள், மித்ஸ்ன்னா ஆங்கிலத்துல தவறான எண்ணங்கள், அல்லது நம்மளா கற்பனையா சில விஷயங்களை நினைச்சிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் இதெல்லாம் இந்த விஷயங்கள் தான். ரிக்வயர்ஸ் ப்ரையர் எக்ஸ்பீரியன்ஸ். ஆண்டர்பனர்ஸ் கே நாட் என்ஜாய். என்ன நினைக்கிறாங்க, பிசினஸ் ஆரம்பிச்சிட்டோம்னா, இதுனா வேலைக்கு போனோம்னா 9 to 5 ஜாப். Whereas if you become an entrepreneur, 24/7, 365 days, rest illama poidum namakku. Private life enjoy panna mudiyadhu. Business aarambichona engiyum poga mudiyadhu, vara mudiyadhu. Cinema ku poga mudiyadhu, kalyanathukku poga mudiyadhu, travel tour poga mudiyadhu, namakku free ave oru nimisham kuda ukkara mudiyadhu, appdinnala nenikiraanga makkal. Yes, business aarambicha pudusa illa business nadakkum bodhu nariya attention kudukkanum. Adukaga personal life ye lose pannanumla yaarum sollave illa. Idella thappana abhiprayam. Idinala dhaan nariya per entrepreneur aagradhukku bayapadranga India la. Entrepreneurs can enjoy personal life is wrong. It's a myth. Entrepreneurs are dreamers. என்ன சொல்றாங்க, சில பேர் பிசினஸ் ஆரம்பிக்கிறேன்னா அவர் பெரிய அம்பானி ஆகிட போறாரு, பெரிய அதானி ஆகிட போறாருன்னு எல்லாரும் கிண்டல் அடிச்சு அவெல்லாம் பெரிய விதமா கற்பனையில மிதக்கிறான். எல்லாரும் அம்பானி ஆக முடியுமா? எல்லாரும் அதானி ஆக முடியுமா? எல்லாரும் சரவணபவன் அண்ணாச்சி ஆகிட முடியுமா? எல்லாரும் வந்து போத்தி சாட்டம் ஆகிட முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டு நம்மள என்ன பண்றாங்க, ஆரம்பிக்கும் போதே தே ஆர் பட்டிங் நிப்பிங் இட் இன் த பட்ன்பாங்க. முளையிலேயே கிள்றது மாதிரி என்ன பண்றாங்க, எதையாவது ஒன்று சொல்லி நம்மளுடைய அப்பா அம்மா நண்பர்கள் அருகில் உள்ளவர்கள் தெரிந்தவர்கள்லாம் நம்ம என்கரேஜ்மெண்ட் ரொம்ப கம்மி நம்ம கண்ட்ரியில. ஏன்னா எல்லாருக்குமே இங்க ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பயம். 10 ரூபாயா இருந்தாலும் 10 லட்சமா இருந்தாலும் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பயம். 10 ரூபா 20 ரூபா கொடுத்து ஒரு பொருளை வாங்குறதுக்கு கூட பயம். கால்கிலோ வெண்டைக்காய 1/2 கிலோ வாங்குறதுக்கே சில பேருக்கு பயம். 15 ரூபா கொடுத்து எங்கேயாவது முத்தலா போயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு பார்த்துதான் வாங்கணும், கவனமா தான் வாங்கணும். நான் இல்லைன்னு சொல்ல வரல, ஆனா பயம் பயம்னா உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. யூ கேனாட் லிவ் இன் திஸ் வேர்ல்டு. சோ திஸ் ஃபியர் அண்ட் மிட்ஸ் ஆர் கிரியேட்டிங் ப்ராப்ளம் இன் திஸ் கண்ட்ரி டு பிகம் அன் ஆண்டர்பிரனர். பட் இஃப் யூ வாண்ட் டு பி அ சக்சஸ்ஃபுல் ஆண்டர்பிரனர், வாட் யூ ஹாவ் டு ஹாவ், யூ மஸ்ட் ஹாவ் அ பிக் ட்ரீம், யூ மஸ்ட் ஆல்வேஸ் திங்க் பிக். ஐ ஸ்போக் ரீசென்ட்லி ஆன் தி 90th பர்த்டே ஆஃப் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம். ஐ எம் ஆல்சோ தி சிட்டி யூனியன் பேங்க் அண்ட் டாக்டர் அப்துல் கலாம் சென்டர் ஃபார் டெவலப்மெண்ட் ஸ்டடிஸ் உடைய ப்ரொஃபசர். And I spoke about big dream of Dr. Abdul Kalam on his 90th birthday on this October 15th to my education department students also. Dr. Kalam says always think big, have a big dream. Dream is the basis for success. Dream converted into thoughts and thoughts lead to action and action leads to results. நீங்க சக்சஸ் வேணுங்க, if you are looking for success, எல்லாருக்கும் வெற்றி வேணும். வெற்றி இந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்குமே வெற்றி வேணும், சக்சஸ் வேணும். நான் உங்களுக்கு புரியணுமே, நான் தமிழ்ல கலந்து பைலிங்குவலா பேசுறேன். அண்ட் சக்சஸ் வேணும்னா உங்க செயல்கள் நல்லா இருக்கணும். வெற்றி வேணும்னு சொன்னா செயல் சரியா இருக்கணும். செயல் சரியா இருக்கணும்னா எண்ணங்கள் சரியா இருக்கணும். எண்ணங்களுக்கு எதிர அடிப்படையில் பாத்தீங்கன்னா கற்பனைகளும் கனவுகளும் தான் காரணம். அதனாலதான் கலாம் அவர்கள் வந்து கனவு காணுங்கள் கனவு காணுங்கள்னு சொன்னாரு. இந்தியா ஒரு பெரிய வளர்ந்த தேசம் ஆகணும் அப்படின்னு அவரு கனவு கண்டார். இந்தியாவை 2020 வல்லரசாக மாற்றணும்னு அவர் கனவு கண்டார். இந்த கனவுகள் ஆசைகள்லாம் பொதுவாக இருக்கிற வரைக்கும் அது ரொம்ப சக்சஸ்ஃபுல். பேராசைப்படக்கூடாது, அது வேற. ஆசை வேற, பேராசை வேற. ஆசை இருக்கலாம் மனிதனுக்கு, ஆனா பேராசையா மாறக்கூடாது. இந்தியா வளர்ச்சாகணுங்கிறது பேராசை கிடையாது, ஆசை. அது சாதிக்கிறதுக்கு 50 ஆண்டுகள் ஆகலாம், 40 ஆண்டுகள் ஆகலாம். சாஸ்திரா பல்கலைக்கழகத்துடைய விஷன் என்னன்னு கேட்டா வேர்ல்டு கிளாஸ் யூனிவர்சிட்டி ஆகணும்னு என்னுடைய எண்ணம். 1984 வேர்ல்டு கிளாஸ் யூனிவர்சிட்டி ஆகணும்னு நாங்கள் நினைச்சோம். இப்ப நாங்க வந்து இந்தியாவுடைய முதல் 50 சிறந்த பல்கலைக்கழகங்கள்ல இருக்கிறோம். முதல் 22 இன்ஜினியரிங் கல்லூரிக்குள்ள தேசிய ரேங்கிங்ல இருக்கிறோம். முதல் 250 ஏசியால இருக்கிறோம். முதல் 300 ரஷ்யா சைனா பிரிக்ஸ் கண்ட்ரிஸ் சொல்லுவாங்க, பிரேசில் ரஷ்யா இந்தியா சைனா சவுத் ஆப்பிரிக்கா நாடுகள்ல நாங்க முதல் 300 இடத்துக்குள்ள இருக்கிறோம் சாஸ்திரா பல்கலைக்கழகம். ஏன் எக்ஸாம்பிள் சொல்றேன், நாங்க வேர்ல்டு கிளாஸ் யூனிவர்சிட்டி ஆகணும்னு ஆசைப்படுறோம். அதை சாதிக்கணும் 50 ஆண்டுகள் ஆகலாம், 2080 கூட நாங்க வரலாம். அந்த உலக பெரிய பல்கலைக்கழகமாக நான் கடந்த 2019 டிசம்பர்ல நான் வந்து கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி போயிருந்தேன். யூகே இந்திய அரசாங்கத்தின் சார்பாக 200 பேர் அனுப்பிச்சாங்க லீப் ப்ரோக்ராம்ல, அதுல நானும் ஒரு ஆள்.
ஐ வென்ட் டு யூனிவர்சிட்டி ஆஃப் கேம்பிரிட்ஜ் வேர்ல்டுடைய மிகப்பெரிய ஃபேமஸ் எல்லாத்துக்கும் போயிட்டு வர சொன்னார் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் வந்து வித் ஹி சென்ட் 200 ப்ரொஃபசர்ஸ் அண்ட் டைரக்டர்ஸ் டீன்ஸ் லைக் மீ டு வேரியஸ் ஃபாரின் யூனிவர்சிட்டிஸ் ஹார்வர்ட் ஆக்ஸ்ஃபர்ட் கேம்பிரிட்ஜ் அல்ல நான் கேம்பிரிட்ஜ் போயிருந்தேன் இந்தியன் டீம் சார்பாக அங்கே போய் பார்த்தேன் அந்த நாட் அந்த அந்த கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் உலகத்துடைய மிகப்பெரிய பல்கலைக்கழகம் அங்கே சொன்னாங்க உங்கள் ராஜீவ்காந்தி பிரைம் மினிஸ்டர் இங்கே தான் படித்தார் உங்கள் கணித மேதை ராமானுஜம் இங்கே தான் பண்ணார் படித்தார் உங்கள் மிஸ்டர் மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டர் இங்கே தான் படித்தார் இங்கே தான் அவங்க சோனியா காந்தி அவர்கள் இங்கே படித்தாங்க இந்த நாட்டுடைய ராஜா அந்த நாட்டுடைய குயின் இளவரசன் இளவரசி எல்லாம் படித்த கல்லூரி இந்த வகுப்பறை இதுதான் எனக்கு காமிச்சாங்க கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் நோபல் பரிசு வாங்கி 30-40 பேர் கிளாஸ் நடத்துகிற அந்த ப்ரொஃபஸர் கிளாஸ் ரூம்ஸ் அவங்க இருந்த இடம் தங்கியிருந்த வீடெல்லாம் கொண்டு போய் காமிச்சாங்க இப்பயும் சில நோபல் லாபரேட்ஸ்லாம் அங்கே இருக்காங்க அந்த யூனிவர்சிட்டியில் ஏன் இதை சொல்கிறேன் ஒரு மிகப்பெரிய உலகத்துடைய மிகப்பிறந்த பல்கலைக்கழகமாகணும் நாங்கள் கனவு காண்றோம் நீங்கள் அதே மாதிரி ஒரு மிகப்பெரிய நிறுவனமாக கிங்ஸ் இன்ஜினியரிங் மாறணும்னு நினைக்கணும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஒவ்வொருத்தருமே நாங்கள் வந்து பெருசாக சாதிக்கணும்னு நினைக்கணும் நான் அந்த 15-ஆம் தேதி பேசினேன் கலாம் சார் அதை பற்றி நான் நிறைய மோட்டிவேஷனல் டாக்ஸ் எல்லாம் பேசுவேன் பார்த்துக்கலாம் என்னுடைய யூடியூப்ஸ்லாம் ஒரு ராமேஸ்வரத்தில் ஒரு ஓட்டு வீட்டில் பிறந்தவர் ராஷ்டிரபதி பவனுக்கு போய் சேர்றாரு படகோட்டி மகனாக இருந்தவர் இந்தியாவுடைய முதல் குடிமகனாக மாறுறாரு வீடுகளுக்கெல்லாம் படிக்கும் பள்ளிக்கூடம் படிக்கும் போது பேப்பர் போட்ட கலாம் அவர்கள் பின்னாடி பேப்பர்ல தன்னை போடும்படியாக வளர்றாரு வாழ்க்கையில எப்பேற்பட்ட வளர்ச்சி என்ன தெரியுமா காரணம் உயர்ந்த சிந்தனைகள் அந்த உயர்ந்த சிந்தனை சிந்தனைகளுக்கு எது தெரியுமா அடிப்படை மிகப்பெரிய கனவுகள் நான் பெரிய அதிகாரி ஆகணும் சிஇஓ ஆகணும் பெரிய கல்வித்தலைவர் ஆகணும் பெரிய மந்திரி ஆகணும் பிரதமர் ஆகணும் அப்படிங்கிற கனவு அந்த எண்ணங்கள் கனவு வந்து எண்ணங்களாக மாறும் எண்ணங்கள் செயல்களாக மாறும் செயல்கள் தான் வெற்றியை கொடுக்கும் இந்த நாடு ஒன்றோட ஒன்று தொடர்புடையது ஸோ நீங்கள் அண்டர்பனர் ஆகணும்னா பிக் ட்ரீம் இருக்கணும் ஃபோக்கஸாக இருக்கணும் உலகத்துடைய கோடீஸ்வரர்கள் எல்லாரையும் வாரன் பஃபட் பில் கேட்ஸ் எல்லாரும் ஜெஃப் பெசோஸ் எல்லாரும் ஒரு இடத்துக்கு வந்தாங்களாம் ஒரு டின்னர் பார்ட்டிக்கு ஒரு அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய 7-star ஹோட்டலில் ஒரு மீட்டிங் நடந்துச்சான் அந்த மீட்டிங்கில் ஒரு பத்திரிகை நிருபர் கேட்டாரா நீங்கள்லாம் உலகத்துடைய மிகப்பெரிய முதல் 50 கோடீஸ்வரர்கள் ஒவ்வொருத்தருகிட்டையும் 100,000 கோடி ரூபாய்க்கு பணம் இருக்கு உங்கள் வெற்றிக்கு என்ன காரணம்னு கேட்டாங்களாம் எல்லாரும் சேர்ந்து சொன்ன ஒரே ஒரு ஆங்கில வார்த்தை எது தெரியுமா ஃபோக்கஸ் ஃபோக்கஸ்டாக இருந்தீங்கன்னா லைஃப்பில் ஜெயிக்கலாம் ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும் அந்த ஒரு விஷயத்தில் முழுமையாக கவனம் செலுத்தணும் இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் எல்லாத்துலேயும் துணி கொஞ்சம் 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 அப்படி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா சக்ஸஸ் ஆக முடியாது டீட்டெயிலாக பேசலாம் பட் ஐ டோன்ட் ஹேவ் மச் டைம் கால்குலேட்டட் ரிஸ்க் எடுக்கணும் செல்ஃப் டைரக்டட் அண்ட் செல்ஃப் மோட்டிவேட்டட் ஹை அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி இன்வால்மெண்ட் டிசிப்ளின் இஸ் ரிக்வயர்ட் ரிசல்ட்ஸ் ட்ரிவன் இண்டிபெண்ட் பிஸ்னஸ் இஸ் ஆல் அபவுட் செல்லிங் நல்ல மார்க்கெட்டிங் ஸ்கில்ஸ் வேணும் நல்லா பேச தெரியணும் குட் கம்யூனிகேஷன் இஸ் வெரி வெரி எசென்சியல் ஃபியர் ஷுட் நாட் பி ஆல்ரெடி நான் சொன்னேன் ஃபியர் ரிஸ்க்குக்கெல்லாம் பயப்படக்கூடாது ஹை அமௌண்ட் ஆஃப் இதுக்கு நான் இதை சொல்ல வரேன் நம்ம எஜுகேஷன் நம்ம டிகிரி ஹோல்டர்ஸ் இன்ஜினியரிங் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் மேனேஜ்மெண்ட் படிக்கிறவங்க எல்லாம் டிகிரி இருக்கே தவிர ஸ்கில்லும் இல்லை தைரியமும் இல்லை நெய்தர் யூ ஹாவ் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் நார் எ சாஃப்ட் ஸ்கில் நார் எ ஹார்ட் ஸ்கில் ஆர் யூ டோன்ட் வாண்ட் டு டேக் ரிஸ்க் ஆல்சோ தட் இஸ் வை வி ஆர் அவர் ஹையர் எஜுகேஷன் சிஸ்டம் இன் இந்தியா இஸ் நாட் வெரி சக்சஸ்ஃபுல் அதை பற்றி தான் நாங்கள் புக் எழுதி பப்ளிஷ் பண்ணோம் அது இப்போ நீ இதில் வித்துக்கிட்டு இருக்க அமேசானில் இதுலாம் வந்து ஆன்லைனில் இந்த புக் ஹையஸ்ட் செல்லிங் புக்காக ஓடிக்கிட்டு இருக்க அந்த புக்கு வி டிஸ்கஸ் அபவுட் தி ப்ராப்ளம்ஸ் ஆஃப் இந்தியா So you need to develop a lot of self-confidence, motivation. But there is a huge scope for entrepreneurship in India. There are a lot of institutional support like EDII, state government, central government, and there is a lot of support. For example, if I have a survey of my colleagues, I have a Tamil Nadu, I have a Tamil Nadu, I have a Tamil Nadu. Ease of doing business, business ஆரம்பிக்கிறதுல உள்ள சிரமங்கள் என்னன்றதை வந்து ஸ்டடி பண்ண சொல்லி எனக்கு தமிழக அரசு சொல்லியிருக்காங்க நம்ம திருச்சி தஞ்சாவூர் புதுக்கோட்டை அரியலூர் பெரம்பலூர் மயிலாடுதுறை 8 டிஸ்ட்ரிக்ட்ல இப்போ நான் சர்வே பண்ணி முடிக்க போறோம் ஒரு 3-4 மாசமா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் 5 லட்சம் ரூபாய் தமிழக அரசு கொடுத்துருக்காங்க தொழில் துவங்குறதுல உள்ள என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்றத நாங்கள் ஒரு ஸ்டடி பண்ணியிருக்கிறோம் வி மேட் மோர் தேன் 50 entrepreneurs ஐ ஃபெயில்ட் ஆஸ் வெல் சக்சஸ்ஃபுல் entrepreneurs ரைட் இப்போ நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு ஸ்டாண்டப் இந்தியா ஸ்டார்ட் அப் இந்தியா மேக் இன் இந்தியா முத்ரா ஸ்கீம் நிறைய இருக்கு நிறைய பணம் கொடுக்கறதுக்கு அரசாங்கமே நிறைய குறைந்த வட்டியில தரத்துக்கு தயாரா இருக்கிறாங்க அதிக ப்ராசஸ் எல்லாம் கம்மியா இருக்கிற அளவுக்கு ஃபாஸ்டா பணம் தரத்துக்கு தயாரா இருக்கிறாங்க பட் ஹவு மெனி ஆஃப் யூ ஆர் ரெடி டு பிகம் ரெடி டு டேக் ரிஸ்க்
ஒரு 5 லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கி ஒரு நல்ல ஐடியா பிசினஸ் வச்சு இம்ப்ளிமெண்ட் பண்ணி ட்ரை பண்ணி சக்சஸ்ஃபுல்லா பண்றதுக்கு எவ்வளவு பேருக்கு தைரியம் இருக்கு? 5 லட்சத்தை விட்டுருங்க, 50,000 ரூபாய் கொடுத்தா வாங்கிக்கிறதுக்கு தைரியமா திரும்பி பணத்தை கொடுக்குறேன்னு கையெழுத்து போட்டு வாங்குறதுக்கு எவ்வளவு பேருக்கு தைரியம் இருக்கு? நம்ம எஜுகேஷன் வந்து ஏட்டு சுரக்காயா இருக்கே தவிர அவர் ஹையர் எஜுகேஷன் சிஸ்டம் இட் இஸ் நாட் டிரான்ஸ்ஃபார்மிங், டசன்ட் கிவ் அஸ் கான்பிடன்ஸ் ஃபர்ஸ்ட். சுவாமி விவேகானந்தர் சைட் எஜுகேஷன் வித்வுட் கான்பிடன்ஸ் இஸ் மீனிங்லெஸ். So we need to build a lot of confidence among our students. Schemes are available, opportunities are available in plenty. You need to jump and grab the opportunities. And another thing, earlier it was said make in India. I read recently a book, they say code in India. Code in India na coding, coding. Nalla coding eludha therinja avangalukku sambalam ekkachakkam. நான் சொன்னேன் என்னுடைய ஸ்டூடெண்ட் ஒரு பொண்ணுக்கு வந்து ஜனனி சந்திரசேகர்னு ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் பொண்ணுக்கு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் வாங்கி கொடுத்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எவ்வளோ தெரியுங்களா? 42 லேக்ஸ். ஒரு மாச சம்பளம் 3.5 லட்சம். எனக்கு கூட அவ்வளோ கிடையாது, எனக்கு கூட அவ்வளோ கிடையாது சம்பளம். ஐஏஎஸ் ஆஃபீஸர் கூட கிடையாது, மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜட்ஜுக்கு கூட கிடையாது. என்னோட சம்பளம் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஐபிஎஸ்ஸோட ஹைகோர்ட் ஜட்ஜோட என் சம்பளம் கூட சாஸ்திரால என்னோட 1.5 மடங்கு கூட என்னோட ஸ்டூடெண்டோடது. இமேஜின். ஏன் தெரியுமா? அந்த பொண்ணு கோடிங்ல அவ்வளோ கிரேட், வெரி குட். நீ என்ன கொடுத்தாலும் கோட் பண்ணுவா ப்ராப்பரா. சிஸ்கோ 36 லட்சம் தராங்க சேலரி, 27 லேக்ஸ் அமேசான் தராங்க. இந்த வருஷம் 7 பேர் எடுத்திருக்காங்க அமேசான்ல. பேபேல 12 பேர் எடுத்திருக்காங்க 21 லட்சத்துல. காரணம் அவங்களெல்லாம் கோடு பண்ண தெரியும், நல்லா ப்ரோக்ராமிங் கோடிங் எழுத தெரியும். ஸோ மேக் இன் இந்தியாவுக்கு பதிலாக நவ் தேர் செய்யிங் கோட் இன் இந்தியா. இந்த ஹோல் வேர்ல்டுக்கு சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமிங் பார்த்தீங்கன்னா இங்கே தான் நடக்குது. அவர் சென்னை அண்ட் பெங்களூர்ல தான் நடந்துகிட்டு இருக்கு கோடிங், சாஃப்ட் ஸ்கில், ஐடி எல்லாம். ஸோ யூ மஸ்ட் டெவலப் தட் இன்ட்ரெஸ்ட். டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன், சி த ஹோல் வேர்ல்ட் இஸ் மூவிங் டுவர்ட்ஸ் டிஜிட்டல் வேர்ல்டு. சார் ஒரு காய்கறி, அன்னைக்கு நான் ஒரு சில்லறை இல்லை, ஒரு 40 ரூபாய்க்கு ஒரு வாழைப்பழத்தை வாங்கிட்டு 100 ரூபா பணம் கொடுத்தேன், சில்லறை இல்லை. அந்த வாழைப்பழ கடைக்காரர் சொல்றாரு எனக்கு அப்படியே ஜிபேல அனுப்பிச்சு விடுங்கன்றாரு. ஒரு வாழைப்பழம் இருக்கிற தள்ளுவண்டிக்காரர் எனக்கு ஜிபேல பணம் அனுப்புங்க சார், நான் எடுத்துக்கிறேன் சார்ங்கிறார். அயன் பண்றவர் எனக்கு ஜிபேல அனுப்புங்கன்றாரு. ஸோ ஓலா உபர் எல்லாம் வந்துருச்சு, ஸ்விக்கி சொமேட்டோ எல்லாம் வந்துருச்சு. வீட்டில் உட்காந்துட்டே நீங்க படுத்துக்கிட்டே பெட்ல போன் பண்ணிட்டு சோஃபால படுத்துக்கிட்டு போன் பண்ணிருந்தீங்கன்னா அடுத்த அரை மணி நேரத்தில் தோசையோ இட்லியோ பெஸ்ட் ஹோட்டல் இந்த உங்க டவுன்ல உள்ள பெஸ்ட் ஹோட்டல்ல இருந்து வருது, உங்களுடைய டிஷ்ஷஸ் எல்லாம் வருது. ஹவு இட் இஸ் பாசிபிள்? பணமும் டிஜிட்டலா கொடுத்துடுறோம், அமேசான்ல ஆர்டர் பண்றோம், பிளிப்கார்ட் பிக் பஸார் பார்க்குறோம், டெய்லி எல்லாம் ஆர்டர் பண்றோம். இட்ஸ் ஆல் பாசிபிள் பிகாஸ் ஆஃப் த டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். ட்ரோன் டெக்னாலஜி, ட்ரோன் டெக்னாலஜி. இப்போ நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா குட் நியூஸ், ட்ரோன் வந்து இப்போ வந்து கமர்ஷியல் பர்பஸ் யூஸ் பண்றதுக்கு இது வரைக்கும் பர்மிஷன் கிடையாது, பர்மிஷன் கிடையாது. இப்போ நீங்க ட்ரோனை பறக்க விடணும்னா போலீஸ் உள்ளூர் போலீஸ் ஸ்டேஷன்ல பர்மிஷன் வாங்காம நீங்க ட்ரோனை பறக்க விட முடியாது. கல்யாண மண்டபத்துக்குள்ள வேணா கல்யாணத்துல போட்டோ எடுக்கலாம், பில்டிங் விட்டு வெளியில வந்து ட்ரோனை பறக்க விட்டீங்கன்னா போலீஸ் உங்களை அரெஸ்ட் பண்ணலாம். யூ ஆர் நாட் சப்போஸ் டு ஃப்ளை ட்ரோன் வித்வுட் ப்ரையர் போலீஸ் பர்மிஷன். பட் அந்த லைசன்ஸை இப்போ வந்து ஃப்ரீ பண்ண போறாங்க, இன்னும் ஈஸியா எல்லாரும் பிசினஸ்க்கு மற்ற பர்பஸ் யூஸ் பண்றதுக்கு ட்ரோனை அலோவ் பண்ண போறாங்க. அவ்வளவு பொட்டன்சியல் இருக்கு அந்த ட்ரோன்ல. எங்க சாஸ்திரால ஒரு பையன் 22 பேப்பர் அரியர்ஸ், 22 பேப்பர் அரியர்ஸ், ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் பையன். ஆனா இன்னைக்கு அவன் தான் தமிழ்நாட்டு பாண்டிச்சேரியில ட்ரோன் இதுல நம்பர் 1ல இருக்கான். ஆந்திரால இன்னைக்கு என்னை சந்திச்ச போது சொன்னா அவனை பத்தி பேப்பர்ல எல்லாம் வந்திருக்குது. முன்னாள் கவர்னர் கிரண்பேடி அவர்களை சந்திச்சதெல்லாம் எனக்கு அவன் அனுப்பிச்சிருந்தான் வாட்ஸ்அப்ல. ஆந்திரால ஒரு விவசாயி 700 ஏக்கர் விவசாய நிலத்துல பூச்சிக்கொல்லி மருந்து பெஸ்டிசைடு தெளிக்கிறதுக்கு அந்த பையனுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. 22 பேப்பர் அரியர்ஸ் இன் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் டிகிரி முடிக்கல சாஸ்திரால. இந்த ஜென்மத்துல அவனால முடிக்க முடியாது, ஈ கெனாட் கெட் த டிகிரி. முடிச்சு 4 வருஷம் ஆச்சு. அதை பத்தி கவலை, நான் சொன்ன தம்பி நீ கவலையப்படாத, ட்ரிபிள் ஏ நாட் ரெக்வயர்டு ஃபார் யூ. ஹி ஹஸ் காட் 700 ஏக்கர்ஸ் கான்ட்ராக்ட் வின் ஆந்திர பிரதேஷ் டு த்ரோ பெஸ்டிசைட். தமிழ்நாட்டில் போட்டி போட்டுட்டு கேட்கறாங்க. ஒரு ட்ரோன் வச்சுதான் இப்போ 5 ட்ரோன் வாங்கிட்டான். என்கிட்ட கேட்கறான் ட்ரிபிள் இ படிச்ச பையங்க சாஸ்திரால இருந்து நல்ல பையங்களா இருந்தா 10 பேர் கொடுங்கன்னு. என்கிட்ட எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வரான் சார் என்னோட ஓல்டு ஸ்டூடெண்ட். இதுதான் ஆண்டர்பிரினர்ஷிப், ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு பேர் தான் ஆண்டர்பிரினர்ஷிப். ஆண்டர்பிரினர் ஆகிறதுக்கு டிகிரி டிப்ளமா எல்லாம் தேவையில்லை. தைரியம் வேணும், கிரியேட்டிவிட்டி வேணும், இன்னோவேஷன் வேணும், செல்ஃப் மோட்டிவேஷன் வேணும், ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். ஒரு ட்ரோன் 1.5 லட்சம், 2 லட்சம், 10 லட்சம் ரூபாய் கூட ட்ரோன் இருக்கு. அந்த பையன் 4 ட்ரோனை லோன் பேங்க் லோனை போட்டு அப்பா அம்மா காசு வாங்கி, முதல் ட்ரோனை வாங்கும் போது அவங்க அப்பா அம்மா கிட்ட இருந்தா காசு வாங்கி பண்ணிருக்கோம்.
முதல் ரெண்டு துரோணை வந்து அப்பா அம்மா காசை கொடுத்து நீங்க கொடுங்க நான் ஏமாத்த மாட்டேன் நிச்சயமா நான் சம்பாதிச்சு காட்டுறேன்னா. இப்ப அவன்கிட்ட 10 துரோன் வாங்குற காசு இருக்கு, 15-20 பேரை வேலைக்கு எடுத்துக்கிறேங்கிறான் சாஸ்திராலேருந்து. தட் இஸ் கால்ட் ஆண்டர்பிரினர்ஷிப். அப்ப என்ன தேவைப்பட்டுச்சு, அவனுடைய டிகிரி தேவைப்படல, அவனுடைய அரியர் சொன்னா அவனுடைய வளர்ச்சியை தடுக்கல, அவனுடைய கான்பிடன்ஸ், அவனுடைய முயற்சி, அவனுடைய கிரியேட்டிவிட்டி, இன்னோவேஷன். ஏன்னா இது எமர்ஜிங் டெக்னாலஜி, ஸ்மாக்னு சொல்லுவாங்க, சோசியல் மீடியா, மொபிலிட்டி, அனலிட்டிக்ஸ் அண்ட் கிளவுட் கம்ப்யூட்டிங், 3D பிரிண்டிங். இந்த ப்ரோக்ராம் சார், மிஸ்டர் சுந்தரமூர்த்தி நீங்க கேட்டுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஐ மேக் இட் ஏ பாயிண்ட் டு கிவ் அ இன்விடேஷன் டு ஆல் ஆஃப் யூ. உங்க கிங்ஸ் காலேஜ் இன்ஜினியரிங் ப்ரோக்ராம் கேட்கிற ப்ரொஃபசர்ஸ் எல்லாம் இருக்கிறீங்க, பிரின்சிபல் இருந்தீங்கன்னா, you can bring one day your students to our Sastra Technology Business Incubation Center. We have a 3D printing facility at a cost of 18 crores. 18 கோடி ரூபாயில நாங்க 3D printing facility வச்சிருக்கோம் சாஸ்திரால. 3D printing தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுற உங்க பையங்களை அழைச்சிட்டு வாங்க. ஒரு எவ்வளவு பேர் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ 20 பேர் எங்கிட்ட ப்ரையர் பர்மிஷன் சொல்லிட்டு எனக்கு ஒரு மெயில் அனுப்பிச்சிடுங்க, மாத்திட்டு சொல்லிடுங்க, I will arrange for a visit. Sure sir. Kindly come and see the 3D printing facility, augmented reality, virtual reality lab. எதுக்கு சொல்றேன், இதெல்லாம் பார்த்தா தான் நிறைய பிசினஸ் ஐடியாஸ் கிடைக்கும். இங்க பாருங்க, ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், என் டேபிள்லயே இருக்கு. இது 3D பிரிண்டிங்ல என்னை வந்து ஒரு 30 செகண்ட் என்னை உட்கார சொல்லி ஒரு கேமரால எடுத்து என்னை வந்து ஒரு இது பண்ணி கொடுத்தாங்க, ஒரு பஸ்ட் பண்ணி கொடுத்தாங்க. என்னோட உருவம் சின்ன சிலை பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுமாரி 3 அடி உயரத்துல கூட பண்ண முடியும். இது என்னுடைய இது, நீங்க இதுல இதுல பாக்குறதுனால, சின்ன கேமரால பாக்குறதுனால உங்களுக்கு தெரியல. பட் இந்த மாதிரி 3D பேப்பரை பிரிண்ட் பண்ற மாதிரி ஒரு உருவத்தையே நீங்க பிரிண்ட் பண்ணிடலாம். என்ன 30 செகண்ட் ஒரு ஜாப்பனீஸ் கேமரால வச்சு என்ன போட்டோ எடுத்தாங்க, வீடியோ பண்ணாங்க, அடுத்த 3 மணி நேரத்துல என்ன பிரிண்ட் பண்ணி என் கையில கொடுத்துட்டாங்க. உங்களுடைய ரிங்கை நீங்க வேணா கல்யாணம் ஆக போதா, உங்களுடைய ரிங்கையோ பேங்கிலையோ உங்களுடைய நெக்லஸையோ நீங்க சாஸ்திரால கோல்டுல உங்க நினைக்கிற டிசைன்ல பண்ணி கொடுக்கலாம். இப்ப எங்களை வந்து ஜாய் ஆலுக்காஸ்ல இருந்து, கல்யாண் ஜுவல்லர்ஸ்ல இருந்து எல்லாரும் வந்து கான்டாக்ட் பண்றாங்க. டாக்டர்ஸ், டென்டிஸ்ட் எல்லாம் வந்து கான்டாக்ட் பண்றாங்க. பற்களை எல்லாம் கூட கோல்டுல பண்ணணுமா சில்வர்ல பண்ணணுமா, நீங்க சாஸ்திரால வந்து 3D பிரிண்டிங்ல பிரிண்ட் பண்ணி எடுத்துட்டு போகலாம். நீங்க தான் கொண்டு வரணும் கோல்டு மெட்டீரியல், அதுக்குரிய காஸ்ட் கொடுக்கணும், ஃப்ரீ கிடையாது. பட் 3D பிரிண்டிங் டெக்னாலஜி வந்துருச்சு, இன்னைக்கு கிளவுட் கம்ப்யூட்டிங் வந்துருச்சு, பிளாக்செயின் டெக்னாலஜி வந்துருச்சு, மொபைல் டெக்னாலஜி வந்துருச்சு. இன்னைக்கு ஒரு இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு அருமையான ஒரு ஆர்டிகல் ஒருத்தர் எழுதியிருந்தாரு, டீகோடிங் தி யூனிகார்ன் நேஷன். இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா படிக்கிறவங்க படிச்சு பாருங்க. நீ காலையில் நான் படிச்சேன், டீகோடிங் த யூனிகார்ன் நேஷன் சொல்லிட்டு ஹரீஷ் சாவ்லான்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு. அவர் சொல்றாரு, 3 விஷயம் தான் முடிஞ்சு போச்சு சார். என்னன்னு சொல்லி கேட்டா, ஒரு மொபைல் போன் தேவை, ஒரு டிஜிட்டல் அட்ரஸ் உங்களுக்கு தேவை, அண்ட் ஒன் மோர் திங் இஸ் செட், இந்த 3 இருந்தா போதும், யூ கேன் பி அ சக்சஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேன் இன் திஸ் கண்ட்ரி. பாருங்க, ஓலா உபேர் புரட்சி எல்லாம் எல்லாரும் யோசிச்சு பாருங்க, என்ன நீ போட்டு தாக்குறாங்க பாருங்க, ஓலா உபர்லாம் டிஜிட்டலைசேஷன் தான். ஸோ லாட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஆர் அவைலபிள். நம்ம ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டியூஷன்ல ஏன் நம்மளால அது, இதுல இன்னொன்னு, இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, நீங்க பயப்படாதீங்க. நம்ம மிஸ்டர் ராஜாராமன் ஒரு ஐஏஎஸ், அவர் தான் இடிஐ தலைவராக இருந்தாரு, திருச்சியுடைய கலெக்டராக இருந்தாரு, மகாகவி சுப்பிரமணிய பாரதியாருடைய பேரன். அவர் சாஸ்திரால தோங்கும் போது சொன்னாரு, நானும் அவரு ஒரு மணி நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம் கார்லயும் இங்க ஏர்போர்ட்ல இருந்து வரும்போது. அவர் சொல்றாரு, அவர் பையன் ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி அமெரிக்கால எம்பிஏ படிச்சவர், ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி அமெரிக்காலேயே 3% எம்பிஏ ஸ்டூடெண்ட் தான் என்டர்பிரனரா மாறுறாங்களாம். அமெரிக்காவில் அவ்வளோ பெரிய உலகத்துடைய தலை சிறந்த எம்பிஏ ஸ்கூல்ல படிக்கிறவங்க கூட 97% வேலைக்கு போறானே தவிர பிசினஸ் ஆரம்பிக்கிறதில்லை. அதனால நீங்க சமாதானம் பண்ணிக்க வேண்டாம். நான் எதுக்கு சொல்ல வரேன், தைரியம் வேண்டும். தைரியம் இருந்ததுன்னா நீங்க வானம் தான் எல்லை சம்பாதிப்பதற்கு. நான் அதுக்கு சில உதாரணங்கள்லாம் உங்களுக்கு சொல்றேன், நான் அதை சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவைலபிள் இன் லார்ஜ் நம்பர். இந்தியாவை பார்த்தீங்கன்னா, திருபாய் அம்பானி, பவிஷ் அகர்வால் ஓலா கேப்ஸ், மஹிந்திராவுடைய ஜெகதீஷ் சந்திர மஹிந்திரா, குமாரமங்கலம் பிர்லா, இவங்க எல்லாம் பாருங்க. இந்தியாவுடைய இன்போசிஸ் நாராயணமூர்த்தி, இன்போசிஸ் நாராயணமூர்த்தி சாரை பத்தி உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது. வெறும் 10,000 ரூபாய் பணத்தோட நண்பர்களோட ஒரு அப்பார்ட்மெண்ட்ல பெங்களூர்ல ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் தான் இன்போசிஸ். இன்னைக்கு லட்சோப லட்சம் பேர் உலகம் முழுக்க வேலை செய்யறாங்க இன்போசிஸ்க்கு. 100க்கும் மேற்பட்ட நாடுகள்ல இன்போசிஸ் இன்னைக்கு இருக்கு. அதை ஆரம்பிச்ச போது 10,000 ரூபாயும் ஒரு 1,000 சதுரடி அப்பார்ட்மெண்ட்ல ஆரம்பிச்சது. இன்னைக்கு நாராயணமூர்த்தி சார் அந்த அவருடைய பவுண்டருடைய டிரைவருக்கே பல கோடிக்கு இன்னைக்கு சொத்து இருக்கு. திடீர்னு வரல, ஓவர் நைட் வரல, ஜாக்பாட்லாம் அடிக்கல, அதிர்ஷ்ட சீட்லாம் விழுகல அவருக்கு. கடுமையான உழைப்பு, எதிர்காலத்துக்கு இந்தியாவுக்கு என்ன தேவைன்னு யோசிச்சாங்க, ஐடி தான் வரப்போகுது போய் சேர்ந்ததை யோசிச்சாங்க, விஷன்.
ஆண்டர்பிரனருக்கு நல்ல விஷன் இருக்கணும், அப்பதான் முடியும். ஸோ அவர் ஆரம்பிச்சது இன்னைக்கு பெரிய வெற்றிகரமாக இருக்கு. பிரணாய் ராய், என்டிடிவி ஆரம்பிச்ச பிரணாய் ராய், கிரீஷ் மாத்ருபூதம், எவ்வளோ பேர் யாராவது கேள்விப்பட்டீங்களா? கேன் எனி ஒன் டெல் மீ? ஏதாவது பேப்பர்ல படிச்சீங்களா சமீபத்தில்? அந்த லேட்டஸ்ட் நியூஸ், பெரிய பிக் நியூஸ், பிரேக்கிங் நியூஸ் இது, தெரியுமா? கிரீஷ் மாத்ருபூதம் சாஸ்திராவுடைய அலும்னை, அலும்னஸ். டு யூ நோ அபவுட் ஹிம்? டிட் எனி ஒன் ரைட் அபவுட் ஹிம்? ஏதாவது பேப்பர்ல படிச்சீங்களா? ஐ ஷோ ஹிஸ் போட்டோகிராஃப். சமீபத்திய சாதனையாளர், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர், நம்முடைய திருச்சியை சேர்ந்தவர், அமெரிக்காவை கலக்கும் தமிழன்னு போட்டிருக்காங்க யூடியூப்ல. இதெல்லாம் போனீங்கன்னா சென்னையில இருந்து நாஸ்டாக் சாஸ்திரா பல்கலைக்கழகத்துல ட்ரிபிளி படிச்சவர், இஎன்ஐ படிச்சவர், ட்ரிபிளி படிச்ச நம்ம இது இஎன்ஐ படிச்சவர், எங்க வைஸ் சான்சலர் சாஸ்திரா இப்ப இருக்கிற துணைவேந்தனோட கிளாஸ்மேட்டு, திருச்சியை சேர்ந்தவர், ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் வந்து அமெரிக்காவில் போய் வேலை பார்த்தாரு, முதல்ல ஜோகோ கார்பரேஷனில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அங்கேருந்து அமெரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு வரும்போது தன்னுடைய சோஃபா, வீட்டில் உள்ள ரெஃப்ரிஜிரேட்டர், ஏசி, இது எல்லாத்தையும் ஒரு கப்பலில் போட்டு ஷிப் பண்ணுறாரு. அந்த பொருள்களை கொண்டு வந்து கொடுக்கறதுல ரொம்ப டிலே ஆகுது. அந்த டிலேக்காக அந்த கம்பெனி மேலே கோச்சுக்கிறாரு, அவங்க மேலே கேஸ் போடுவேன்னு சொல்கிறாரு. அவங்களால அந்த பொருள் எங்கே போச்சு, அந்த ஏதோ ஒரு கப்பல் மாறி போச்சு, ஏதோ டிலே அவர் பண்ண முடியல. அதனால இவர் வந்து இங்கே, இவர் வந்து சென்னை சேர்ந்துட்டாரு. வீட்டில் ரெகுலர் குடும்பத்தை நடத்த முடியல, பிகாஸ் ஃப்ரிட்ஜு, ஏசி எல்லாமே மாட்டிக்கிட்டு இருக்கு. அந்த ஃப்ளைட்லேயோ ஷிப்பில் மாட்டிக்கிட்டு இருக்கு, தர முடியல அந்த கம்பெனியால், அந்த கார்கோ கம்பெனியால். அதனால அவர் ஆரம்பித்த கம்பெனி தான் ஒரு வீட்டு வரவேற்பறையில். நாராயணமூர்த்தி எப்படி இன்ஃபோசிஸ் உடைய நிறுவனர் 1000 சதுர அடியில் 10,000 ரூபா பணத்தில் ஆரம்பித்தாரோ, அதே மாதிரி தன்னுடைய வீட்டு வரவேற்பறையில், ஏன்னா வந்து பேசினார் எங்கள்கிட்ட 4 வருஷத்துக்கு முன்னாடி, நான் இடி செல்ல வந்து அவர் பேசிட்டேன்னு சாஸ்திராவில், தன் வீட்டு வரவேற்பறையில் நண்பர்களோட உட்காந்து பேசுறாரு. இந்த மாதிரி எத்தனையோ பேர் ஷிப் அனுப்பிச்சுட்டு, பொருள் எல்லாம் அனுப்பிச்சுட்டு, இந்த மாதிரி எங்கே இருக்குன்னே தெரியாத மாதிரி இருக்காங்களே. கஸ்டமர் ரிலேஷன் மேனேஜ்மெண்ட் எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சிஆர்எம் சாஃப்ட்வேர் டெவலப் பண்ண தான் ஆரம்பிச்சாரு. கஸ்டமர் ரிலேஷன் மேனேஜ்மெண்ட்னு எம்பிஏல சொல்லுவோம், அது சம்மந்தமான சாஃப்ட்வேர் டெவலப் பண்ண ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு அவருடைய மதிப்பு சொத்து என்ன தெரியுங்களா? அவருடைய ரீசன்ட் அச்சீவ்மெண்ட் என்ன தெரியுங்களா? இந்தியாவை சேர்ந்த முதல் இந்திய வியாபாரி, ஒரு பிஸ்னஸ் மேன், நாஸ்டாக்னு அமெரிக்காவுடைய ஷேர் மார்க்கெட்டில் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. அவருடைய கம்பெனி, அவருடைய கம்பெனி பேர் ஃப்ரெஷ் ஒர்க். ஃப்ரெஷ் ஒர்க், பழைய பேர் ஃப்ரெஷ் டெஸ்க், இப்போ பேர் ஃப்ரெஷ் ஒர்க். வருஷத்துக்கு 50-60 பேர் சாஸ்திரால 6-8 லட்ச ரூபா சம்பளத்துக்கு ரெக்ரூட் பண்ணுறாரு இப்போ, கடந்த 5 வருஷமாக. தன் வீட்டு வரவேற்பறையில் ஆரம்பித்தார். இன்னைக்கு சென்னையிலேயே 1000 பேருக்கு மேலே வேலை பார்க்குறாங்க. உலக நாடுகள் முழுக்க தனக்கு பிரான்ச் வச்சுருக்காரு. சமீபத்திய அவருடைய சாதனை, போன மாச சாதனை வந்து நாஸ்டாக்ன்ற அமெரிக்க ஷேர் மார்க்கெட்ல முதலில் லிஸ்ட் செய்யப்பட்ட நிறுவனம் எவ்வளவு தெரியுமா? 75,000 கோடி, 75,000 crores இந்தியன் வேல்யூல, அதாவது 10 பில்லியன் அமெரிக்க டாலர். ஒரு பில்லியன் என்பது 100 கோடி. இந்திய மக்கள் தொகை வந்து 1.4 பில்லியன், அப்படின்னா 140 கோடி. இவர் வந்து 10 பில்லியன் அமெரிக்க டாலர், ஒரு டாலருங்கிறது 75 ரூபா, 10 பில்லியன்றது 1000 கோடி. 1000 × 75, 75,000 கோடி ரூபாய் மதிப்புக்கு அவருடைய ஷேர் மார்க்கெட்டை பண்ணியிருக்காங்க. திருச்சியை சேர்ந்தவர், சாஸ்திரால படித்தவர். நான் யாரோ அம்பானி அதானி எல்லாம் சொல்லலை, எங்க ஓல்டு ஸ்டூடெண்ட் சொல்றேன், போன மாசம் நடத்தின சாதனையை சொல்றேன், கூகுளில் போய் பாருங்க எல்லாரும். ஒரு திருச்சியை சேர்ந்த கிரீஷ் மாத்ருபூதம் அமெரிக்காவை போய் கலக்கிக்கிட்டு இருக்காரு. நீங்க அதான் தலைப்பு போட்டிருக்காங்க, அமெரிக்காவை கலக்கும் தமிழன்ட்டு. இதை எங்க பெருமைக்காக நான் உங்களுக்கு சொல்லலை, உங்களை மோட்டிவேஷன் பண்றதுக்காக சொல்றேன். ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர் எப்படி இவ்வளவு பெரிய சாதனை பண்றாருன்னு. ஸ்ரீதர் வேம்பு, நம்ம கும்பகோணம் பக்கத்துல இருக்கக்கூடிய அணக்கரை தான் அவருடைய சொந்த ஊர். அவருடைய கம்பெனி தான் ஜோகோ, தஞ்சாவூர்காரர் தான் ஜோகோ. இன்னைக்கு அமெரிக்கா போனீங்கன்னா, ஜான் எஃப் கென்னடி ஏர்போர்ட்ல, நியூயார்க்லயும், மற்ற பெரிய அமெரிக்க விமான நிலையங்கள்ல, நீ விமானத்துல இறங்கி அமெரிக்கால இருந்தாங்கிறத, 7 நாடுகளுக்கு நான் போயிட்டு வந்திருக்கேன், ஜெர்மனி, அமெரிக்கா, நியூசிலாந்து, யூகே, எல்லா நாட்டுக்கும் போயிட்டு வந்திருக்கேன். அமெரிக்கா போனீங்கன்னா, அங்கே ஜான் எஃப் கென்னடி ஏர்போர்ட்ல, நியூயார்க்ல எல்லாம் வந்து, உள்ள அமெரிக்கா ஏர்போர்ட்ல ஜோகோ கார்பரேஷன் வச்சிருக்காங்க இந்தியான்னு. தஞ்சாவூர்காரருடைய பேனரு அமெரிக்கா ஏர்போர்ட்ல இருக்கு. தஞ்சாவூர்காரரு நம்முடைய சீதர் வேம்பு, ஜோகோ கம்பெனி ஓனரு. ஃப்ரெஷ் ஒர்க், போன மாசம் சாதனை பண்ண 75,000 கோடி தலைவர், திருச்சிக்காரரு. வை நாட் யூ கேன் ஆல்சோ பிகம் அ சக்சஸ்ஃபுல் மேன். அவங்களாம் எப்படி ஜெயிச்சிருப்பாங்க நினைச்சு பாருங்க. வீட்டு வரவேற்பறையில் ஆரம்பிச்சார் கிரீஷ் மாத்ருபூதம். இன்னைக்கு உலகம் முழுக்க பெருசா விஸ்வரூபம் எடுத்து கிருஷ்ண பரமாத்மா மாதிரி நிற்கிறாரு.
இவங்கெல்லாம் ரொம்ப பெருமையா இருந்துச்சு அன்னைக்கு அந்த நேஷ்டாக் அறிவிச்ச உடனே. மோடி, பிரதமர் மோடி பாராட்டுறாரு, ஜனாதிபதி பாராட்டுறாரு, அந்தானி அபானி, இந்தியாவில் இருக்கக்கூடிய டாடா பிர்லா எல்லாரும் கேட்கறாங்க, யார் அந்த பையன் கிரீஷ் மாத்திரபூதம்னு கேட்கறாங்க. நாங்களே பணம் தரோங்கிறாங்க, கூகுள் தரேங்குது, இந்திய நிறுவனங்கள் எல்லாம் போட்டி போட்டு உங்களுக்கு எத்தனை ஆயிரம் கோடி வேணும் பிசினஸ் ஆரம்பி, நாங்க பணம் தரோங்கிறாங்க, இன்னும் டெவலப் பண்ணுங்கிறாங்க. அந்த இடத்துக்கு வர்றதுக்கு அவர் பெரிய போராட்டம் நடத்தினார், நான் இல்லைன்னு சொல்ல வரல, பட் போராடினா நீங்களும் ஜெயிக்க முடியும்ன்றதுக்கான எக்ஸாம்பிள் இதை சொல்றேன். அசிம் பிரேம்ஜி விப்ரோ, முருகவேல் தமிழ் மேட்ரிமணி, ஆனந்த் மஹிந்திரா, மஹிந்திரா மஹிந்திரா, இந்த எல்லா நிறுவனம் ஒவ்வொருத்தரையும் பத்தி பேசினா மணிக்கணக்கில் ஆயிரும். பத்மசிங், இது எல்லாரும் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு டெய்லி டிவியில பாத்துருப்பீங்க, ஆச்சி குரூப். நான் ஏன் இந்த ரெண்டு மூணு உதாரணத்தை மட்டும் நான் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். என்ன சொல்லி கேட்டா, மிக எளிய குடும்பத்தில இருந்து வந்தவங்க, நம்மளோட ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, நமக்கு கூட நல்ல வசதி இருக்குது, படிப்பு இருக்குது, இதோட குறைவா இருந்தவங்க எல்லாம் வாழ்க்கையில பெரிய பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்ச நாலஞ்சு உதாரணம் மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆச்சி குரூப் உடைய தலைவர் பத்மசிங் ஐசக், ஃபார்மிங், விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர், அவங்க அம்மா ரொம்ப அருமையா சமைக்கக்கூடிய ஒரு பழக்கம் உள்ளவங்க. பிளெண்ட் ஆஃப் தி அபண்டன் லவ் மூவி மியூசிக்கல் ஸ்பெல் ஆன் தி கேவிமன் ஐடியா, அந்த கவகமான அந்த சமைக்கிற அந்த அந்த வாசனையில வருது அவருக்கு ஒரு பிசினஸ் ஐடியா, அதுல இருந்து ஆரம்பிச்சதுதான் ஆச்சி குரூப். இவாஸ் ஏ சேல்ஸ் மேனேஜர், ஒரு ஒரு எஃப்எம்சிஜி கம்பெனில சேல்ஸ் மேனேஜரா இருந்தவர். இன்னைக்கு அவர்கிட்ட 1000 சேல்ஸ் மேனேஜர் வேலை பாக்குறாங்க இந்தியா முழுக்க, வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி. ஆச்சி கரம் மசாலா, ஆச்சி பொடி, இன்னைக்கு ஆச்சி பத்தி தெரியாதவங்களே தமிழ்நாட்டில் யாருமே கிடையாது, இந்தியாவிலே யாரும் கிடையாது. 1995 அவர் ஆச்சி குரூப் ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு 4000 ஏஜென்ட் இருக்காங்க, 12 லட்சம் ரீட்டைலர்ஸ் இருக்காங்க ஆச்சி மசாலாக்கு மட்டும், 12 லட்சம் கடைகள்ல இருக்கிறாங்க சார் ஆச்சி மசாலா பொருளை, 32 நாடுகள்ல ஆச்சியுடைய பொருள்கள் எல்லாம் கிடைக்குது. அவருடைய நெட்ஒர்க் எவ்வளவு தெரியுங்களா, 1200 கோடி ருபீஸ் போட மறந்துட்டாரு, மறந்துட்டேன். ஸோ 1200 crores டர்ன் ஓவர் சேல்ஸ், வருஷத்துக்கு 1200 கோடி ரூபா விற்பனை. எப்படி சாத்தியமாச்சு? ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்த பத்மசிங் ஐசக் திருநெல்வேலி இன்னைக்கு 32 நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்றாரு. Are you all listening me? Am I audible? Friends, are you listening me? நினைக்கிறேன் சரத்பாபுன்னு சென்னையை சேர்ந்தவர், திருச்சி ஒன்னு சொன்ன ஒரு எக்ஸாம்பிள், திருச்சி கிரீஷ் மாத்திரபூதம் சமீபத்திய சாதனையாளர் சாஸ்திரா சொன்னேன், தஞ்சாவூர் ஜோகோ சொன்னேன், திருநெல்வேலி ஆச்சி மசாலா பத்மசிங் சொன்னேன், இப்ப அடுத்தது சென்னை சரத்பாபு. இவர் பாத்தீங்கன்னா ஒரு சத்துணவு திட்ட ஆயாவோட பையன், சத்துணவு திட்டத்துல சென்னையில ஒரு குடிசை பகுதியில வாழ்ந்தவ, ஒரு ஒரு பெண்மணியுடைய அப்பா இல்லாத ஒரு பையன் சரத்பாபு, மணிப்பாக்கம் சென்னை, மணிப்பாக்கத்துலதான் அங்க ஒரு ஸ்கூல்ல, ஒரு ஃபேமஸ் ஸ்கூல்ல அது பேர் சொல்றேன், அந்த ஸ்கூல்ல தான் படிச்சார் அவரு. ஸ்கூல் ஃபர்ஸ்ட், படிக்கும் போதே நல்ல ஸ்கூல் ஃபர்ஸ்ட். என்ன பண்ணாருன்னு சொல்லி கேட்டா, அவங்க அம்மா வந்து வீடுகள் எல்லாம் போய் இட்லி சுட்டு கொடுப்பாங்க. காலையில ஸ்கூல் போறதுக்கு முன்னாடி, சரத்பாபும் அவங்க சகோதரிகளும் வீடு வீடா போய் குடிசை வீடுகள்ல போய் இட்லி விற்பாங்க. யாரு? நம்முடைய சரத்பாபு. அந்த சரத்பாபு இப்ப நான் சொன்ன பாருங்க, பிக் ட்ரீம் டாக்டர் கலாம் சொன்ன மாதிரின்ட்டு மிகப்பெரிய சாதனையாளர் ஆகணும். இந்த அப்பா அம்மாவுடைய கஷ்டம், அம்மாவுடைய அம்மா அப்பா நம்மளை இட்லி வித்து படிக்க வைக்கிறாங்க, சத்துணவு திட்டத்துல ஆயா வேலை பண்ணி பழைக்க வைக்கிறாங்க. அந்த சரத்பாபு ஐயோ நம்ம ஏழையாச்சேன்னு தற்கொலை பண்ணிக்கல, குளத்துல போய் குதிக்கல, என்ன தெரியுமா பண்ணாரு, இந்தியாவுடைய தலை சிறந்த மேனேஜ்மெண்ட் இன்ஸ்டியூட்ல படிச்சு நான் மிகப்பெரிய மேனேஜர் ஆகி மிகப்பெரிய கம்பெனி ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டாரு. பிக் ட்ரீம். ஐஏஎம் அகமதாபாத், இந்தியாவிலேயே எல்லாரும் ஐஏஎம் படிக்க ஆசைப்படுறது, ஐஏஎம் கல்கட்டா அல்லது ஐஏஎம் அகமதாபாத்ல படிக்கதான் எல்லாரும் ஆசைப்படுவாங்க எம்பிஏ படிக்கிறதுக்கு. அதுக்கு எய்ம் பண்ணி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்றாரு, பாஸ் பண்ணிட்டாரு எக்ஸாம்ல. 2000 அவர் பண்ணிட்டு அந்த ஐஏஎம் எம்பிஏல படிக்கிறாரு. படிச்சு முடிச்சோடனே நல்ல பிளேஸ்மெண்ட், 500,000 ரூபாய்க்கு மாச சம்பளத்துல வேலை கிடைக்குது. வேண்டான்னு சொல்லிட்டு எங்க அம்மா என்னை இட்லி சுட்டு தான் அவன் குழைக்க வச்சாங்க, படிக்க வச்சாங்க. அதே இட்லியை நான் அந்த இட்லியோ இந்த டிஃபனை வித்து கேன்டீன் ஆரம்பிச்சு நான் உலகத்துடைய மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகி காட்டுறேன்னு சொல்லி ஒரு வைராக்கியம், ஒரு வேகம், டிட்டர்மினேஷன், செல்ஃப் கான்பிடன்ஸ், செல்ஃப் மோட்டிவேஷன்,
he started Food King nu oru oru nirvanatha aarambichar and the Food King veru 2000 rupayala aarambichar modha modhalla tea can la tea potukittu company vasangalla poi kuduthirkar oru MBA manavar யாருக்காகவும் வெக்கப்படல, யாரும் என்ன நினைப்பாங்கன்னு அவர் நினைக்கல. நான் இன்னைக்கு வந்து இந்தியா முழுக்க அவ்வளவு பிசினஸ் பண்றாரு. இன்னைக்கு அவருடைய சராசரி வருமானம் 8 கோடி, ஆண்டு வருமானம் சராசரியா 8 கோடி சரத்பாபுடையது. யாரு, சத்துணவுத்திட்ட ஆயாவோட பையனா இருந்த ஒரு குடிசை பகுதியில, சேரி பகுதியில சத்துணவுத்திட்ட ஆயா மகனாக இருந்தவர் தான். அவரை நான் கூப்பிட்டுருந்தேன், சாஸ்திரால வந்து பேசிட்டு போனார், இடி செல்ல வந்து பேசிட்டு போனாரு, நான் கூப்பிட்டுருந்தேன், இவரை வந்திருந்தாரு. அவரு அவருடைய வெற்றி கதையெல்லாம் சொன்னாரு. அதுல இருந்தா இப்ப நான் உங்களுக்கு எடுத்து சொல்றேன், நீங்களும் கூகுள்ல போய் பாருங்க. இவங்களெல்லாம் பிரேம் கணபதி, இவரை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா தெரியல. தோசா தோசா பிரேம்னா எல்லாருக்கும் தெரியும். திருநெல்வேலியில இருந்து பாம்பேக்கு படைப்பதற்காக போறாரு. ஹி வென்ட் டு பாம்பே டு பிகம் அ பிசினஸ் மேன் ஆர் அன் ஆண்டர்பிரனர். நேட்டிவ் ஆஃப் தூத்துக்குடி, 10th குவாலிபிகேஷன். ஸோ ஒரு நாளைக்கு என்ன பண்ணுறாரு, அவருடைய நண்பர் பாம்பே போயிட்டா நமக்கு நல்ல சம்பளம் கிடைக்கும், நல்ல வேலை எல்லாம் கிடைக்கும்னு சொல்லி ஒரு அன்எம்ப்ளாய்டா இருந்த 10th ஃபெயில்டு கணபதியை அழைச்சிட்டு போறாரு பாம்பேக்கு. பாம்பே போய் சத்ரபதி ரயில்வே சர்வீஸ் ஸ்டேஷன்ல நாங்கள் பாத்ரூம் போயிட்டு வரேன் இருன்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்டு ஓடி போயிட்டாரு. தி என்டையர் இந்த டிராவலுக்கு கொண்டு போன பணம், அவங்க அப்பா அம்மாட்டேருந்து வாங்கிட்டு போன கடன், ஊர்ல வாங்கின கடன் எல்லாம் எடுத்து அவன் ஃப்ரெண்டு ஓடி போயிட்டாரு. ரயில்வே ஸ்டேஷன்ல அடுத்த வேலைக்கு சாப்பாடு இல்லை, காப்பாட்டுக்கு கையில காசு இல்லாம பட்னியில உட்காந்துட்டு இருந்தாராம் கணபதி. அந்த கணபதி, அந்த தூத்துக்குடியை சேர்ந்த கணபதி நேரா போய் ரயில்வே ஸ்டேஷன் வாசல்ல ஒரு டீ கடையில போய் டம்ளர், அவர் என்ன சொல்றாரு, நான் ஊர்ல ஜெயிச்சுட்டு தான் ஊருக்கு பெரிய பிசினஸ் மேக்னட்டா நான் போகணும்னு வந்தேன் பாம்பேக்கு. இப்ப என்னோட இருந்த பணத்தை கூட இழந்துட்டு பிச்சைக்காரனை போல நான் இருக்கேன், ஊருக்கு ரிட்டர்ன் ஆகிறதுக்கு கூட அவர்கிட்ட ட்ரெயினுக்கு காசு இல்லை, அடுத்த வேலை டீ குடிக்கிறதுக்கு அவர் கையில காசு இல்லை, அப்படி ஒரு சூழ்நிலையில மாட்டிக்கிட்டாரு. பையன் ஏமாத்திட்டான், கூட இருந்த ஃப்ரெண்டு ஒருத்தன் ஏமாத்திட்டான். ஆனா தைரியத்தை மட்டும் அவர் விடல. சார், உழைக்கிறதுக்கு தயாராயிட்டீங்க, ரிஸ்க் எடுக்க தயாராயிட்டீங்க, உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா இந்த உலகத்துல எதை வேணாலும் நீங்க சாதிக்கலாம். நான் இதை பத்தி இன்னொரு நாளைக்கு கிங்ஸ் காலேஜ் விருப்பப்பட்டா நான் மோட்டிவேஷனல் டாக் ஸ்பெஷலிஸ்ட் நானே, ஐ கேன் ஸ்பீக் 100 cases லைக் திஸ். அந்த கணபதி தோசா பிரே கணபதி என்ன பண்ணார் தெரியுமா, முதல்ல ஒரு டீ கடையில போய் டம்ளர் கழுவுறாரு. அப்புறம் அந்த டீ கடைக்கார்ட்ட சொல்றாரு, நான் டீ போடுறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்றாரு. ஃபர்ஸ்ட் கிளாஸா டீ போட்டு கொடுக்குறாரு, டீ ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குது. அந்த முதலாளிகிட்ட சொல்றாரு, ஏன் நீங்க டீ மட்டும் விற்கிறீங்க, இதோட ஒரு வடையோ தோசையோ சேர்த்து விற்றீங்கன்னா நல்லா ஓடுமே அப்படின்றாரு. அதெல்லாம் யாரும் வாங்க மாட்டாங்கன்றாரு. இல்லை இல்லை, நீங்க நம்ம முயற்சி பண்ணுவோமே, செய்து பார்ப்போமேங்கிறாரு. அந்த டீ கடையில ஒரு தோசைக்கல் மட்டும் வாங்குங்க, ஒரு அடுப்பு மட்டும் கொடுங்க, நான் நல்லா தோசை பண்ணுவேன் வீட்டில் இருக்கும்போது, நான் தோசை போட்டு நம்ம ஒரு சட்னி சாம்பார் போட்டு வித்தா நல்லா காசு கிடைக்குமே ஐடியா கொடுக்குறாரு ஓனர்கிட்ட. யாரு, டம்ளர் கழுவுன கணபதி, டீ டம்ளர் கழுவுனவர், டீ போட்ட கணபதி ஐடியா கொடுக்குறாரு ஓனருக்கு. ஓனர் சரிப்பா ட்ரை பண்ணி பார்ப்போம்ப்பான்னு பண்றாரு. ஃபர்ஸ்ட் கிளாஸா பண்றாரு தோசை, பிச்சு உதறது பிசினஸ். டீ சாப்பிட வரவங்களை காட்டிலும் தோசை சாப்பிட வர்றவங்க அதிகமா வராங்க. தோசை சாப்பிட்றவங்கலாம் டீ குடிக்கிறாங்க, அல்லது டீ குடிக்க வரவங்கலாம் தோசையும் சாப்பிட ஆரம்பிச்சுக்காங்க. பிச்சு உதறது அந்த கடையில் சேல்ஸ். இதை பார்த்த பக்கத்துல இருந்த இன்னொரு கணக்காரன், அவனுடைய பிசினஸ் போயிடுச்சு இவங்களால, அவன் ஒரு நாளைக்கு கணபதி கிட்ட சொல்றான், நீ வெளியில வந்துரு, நீ நானும் சேர்ந்து தோசா கார்னர்னு ஒரு கடையை ஆரம்பிச்சிருவோம், உன் தோசை ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு, நல்லா தோசை போடுற வாடான்னு கூப்பிடுறாரு. சரின்னு தோசா பிளாசான்னு ஆரம்பிக்கிறாங்க. விதவிதமா தோசை போடுறாங்க, வெரைட்டி ஆஃப் தோசா, மசால் தோசை, அந்த தோசை, பொடி தோசை, இப்ப கடையெல்லாம் ஹோட்டல்ல போடுறாங்க பாருங்க, அந்த மாதிரி போட்டு தாக்குறாரு கணபதி தோசை போடுறாரு. அடிச்சு ஒரு 1000 ரூபாயோட ஆரம்பிச்சு பண்ண பிசினஸ் தோசா பிளாசா இன்னைக்கு பாம்பேல 45 இடங்கள்ல இருக்கு, 10 நாடுகள்ல இருக்கு, 100 வெரைட்டி தோசா போடுறாங்க. அவருடைய இன்னைக்கு மதிப்பு என்ன தெரியுமா, தோசா கணபதியுடைய இன்னைக்கு சொத்து மதிப்பு 30 கோடி. இன்னைக்கு கோடீஸ்வரன் ஆயிட்டாரு கணபதி. தூத்துக்குடியை சேர்ந்த, சாப்பிடுவதற்கு அடுத்த வேலைக்கு வழி இல்லாமல் கஷ்டப்பட்ட கணபதி 30 கோடிக்கு இன்னைக்கு அதிபதி. இந்த அம்மா, இவங்க தோசையும் போடல, ஆச்சி மசாலாவும் விற்கல. இவங்க என்ன தெரியுமா செய்தாங்க, மகாலட்சுமி சரவணன்றவங்க, சோசியல் ஆண்டர்பிரனர். இவங்க மோட்டிவேஷனல் பேச்சு கிட்டத்தட்ட 100,000 பேச்சு பேசியிருக்காங்க, 100,000 பேர்கிட்ட பேசியிருக்காங்க. மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், 15,000 நெட்ஒர்க்ஸ் ஃபார் விமன் ஆண்டர்பிரனர் வச்சிருக்காங்க, 4 விருதுகள் வாங்கியிருக்காங்க, பேசியே சம்பாதிக்கிறாங்க பணத்தை. ஷீ இஸ் ஏர்னிங் மணி ஒன்லி த்ரூ ஹர் மோட்டிவேஷனல் ஸ்பீச்சஸ். இன்னைக்கு மோட்டிவேஷனல் ஸ்பீச் பேசுறதுக்கே நிறைய பேர் கேட்கறாங்க. இப்போ என்னோட ஐ யூஸ் டு சார்ஜ் 5,000 rupees ஃபார் 1 hour மை ப்ரோக்ராம் இன் கம்பெனிஸ். So even if you can talk nicely, you can earn money today.
So there are opportunities available, friends. Don't think this country enda nama india la porandona yaru nenike venda rajagopal ellarku theriyum saravana bhavan annachi avargalai theriyadhavangalukku tamil nadu la irukka mudiyadhu avanga appa oru sadhana oru vengaya vyapari 1973 la chennai la vande oru chinna maliga kada aarambichaar kk nagar la 1981 la mudhal mudhala oru chinna hotel aarambikkiraar innikku enga theriyuma irukku saravana bhavan 127 restaurant 24 naadugal la irukku 5000 per vela paakranga நான் சிங்கப்பூர்ல போயிருந்தபோது சரவணபவன் சிங்கப்பூர் சரவணபவன்ல சாப்பிட்டேன் 500 ரூபா ஒரு மத்தியான சாப்பாடு 500 ரூபீஸ் ஒரு லஞ்சு சவுத் இந்தியன் நம்ம ஊர் சாதாரண லஞ்ச் இங்க 120 ரூபா 150 ரூபா சென்னையிலேயே உங்களுக்கு சரவணபவன் சாப்பிட்டீங்கன்னா 150-200 ரூபா ஒரு ஃபுல் மீல்ஸ் அங்கே சிங்கப்பூர்ல 500 ரூபா கொடுத்து நான் அங்கே லிட்டில் சிங்கப்பூர் லிட்டில் இந்தியாவில் சாப்பிட்டேன் சரவணபவன்ல ஸோ ஒரு மளிகை கடை ஆரம்பிச்சு 1973 ஆரம்பிச்சு இன்னைக்கு இந்த இன்னைக்கு வந்து 24 நாடுகளில் சரவணபவன் இருக்கு. துபாய் போனாலும் சிங்கப்பூர் போனாலும் அமெரிக்கா போனாலும் இங்கிலாந்து போனாலும் உங்க சரவணபவன் பார்க்கலாம். மிஸ்டர் சந்திரமோகன் ஹட்சன் எல்லாருக்கும் தெரியும், தயிர் பால் எல்லாம் இருக்கிறாங்க, விருதுநகர்காரரு. நான் அம்பானி அதானி கதையெல்லாம் சொல்லல, நிர்மா பத்தி எல்லாம் பேசல, நம்ம ஊர்காரங்களை மட்டும் நான் சொல்றேன். 250 சதுர அடியில் ராயபுரத்தில் ஆரம்பிச்சவர், 13,000 ரூபா கேபிட்டலோட இன்னைக்கு டுடே He is employing crores in, I mean, 1,000 outlet. 670 Tamil Nadu la mattum irukku, 148 Karnataka la irukku. 8,000 per vela paakranga. Chandramohan is one of the 41 Indian millionaires now in net worth. 8,000 kodi rupai sottu udaiya 41 India panakarargal la oruvar vandu Hudson Chandramohan. Evlo madippu 8,000 kodi irukkakoodiya sottu udakoodiya 41 Indiavude thalai siranda vyaparigal la oruvar vandu Hudson. அர்ஷன் சந்திரமோகன் ஃப்ரெண்ட்ஸ் ஐ கேன் கோ ஆன் ஸ்பீக் ஃபார் அனதர் 1 hour ஆன் திஸ் டாபிக் அண்ட் ஐ கேன் கிவ் மோர் அண்ட் மோர் எக்ஸாம்பிள்ஸ் ஆல்சோ ஆர் யூ ஆல் ஃபாலோயிங் மீ ஆர் யூ லிசனிங் மீ மிஸ்டர் சுந்தரமூர்த்தி ஐ அம் ஆடிபிள் மிஸ்டர் பாலகிருஷ்ணன் ஸோ வை சார் கேக்குதா நான் பேசுறது கேட்டுச்சா கேக்குது சார் கிளியர் சார் கிளியர் ஓகே ஸோ எதுக்கு இது எக்ஸாம்பிள் சொல்றேன் நம்ம ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இன்னைக்கு 1000 யூனிவர்சிட்டி 15 லட்சம் கிராஜுவேட்டு 30 லட்சம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கிராஜுவேட்டு 3500 எம்பிஏ காலேஜஸ் இந்தியாவில் ஆயிரக்கணக்கான பாலிடெக்னிக்ஸ் எல்லாம் இருந்து என்ன இல்லைன்னு கேட்டிங்கன்னா ஸ்கில் இல்லை தைரியம் இல்லை முயற்சி பண்ணக்கூடிய இது இல்லை ரிஸ்க் எடுக்கக்கூடிய தைரியம் இல்லை இதெல்லாம் நம்ம எஜுகேஷனில் கொண்டு வரணும் அது வந்து கல்லூரி நிர்வாகங்களோ அல்லது வந்து மேனேஜ்மெண்ட்ஸோ நிர்வாக அரசாங்கம் பண்ண நிறைய ஸ்டெப் எடுத்துட்டு இருக்காங்க பிவாக் கொண்டு வந்துட்டு இருக்காங்க இப்போ பிவாக் டிகிரி ப்ரோக்ராம் கொண்டு வராங்க ஸ்கில் பேஸ்ட் எஜுகேஷனை பிரைம் மினிஸ்டர் ரொம்ப இன்சிஸ்ட் பண்றாரு இப்போ நிறைய ஸ்டார்ட் அப் சப்போர்ட்லாம் கொடுக்குறாங்க ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறவங்களுக்குலாம் ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் அவைல் ஆல் த பெனிஃபிட்ஸ் டீச்சர்ஸ் அதோட மெசேஜ் எல்லாம் எடுத்து கொடுக்கணும் நிறைய தைரியத்தை சொல்லணும் இந்த இடி செல் நம்ம ஆரம்பிச்சு எல்லா ஹப்பும் நாங்கள் சாஸ்திரா தான் ஹப் நான் தான் அதோட கோஆர்டினேட்டர் 30 காலேஜுக்கு அட்வைசராக இருக்கேன் உங்கள் காலேஜும் அதில் மெம்பராக இருக்குது கிங்ஸ் காலேஜா இடி செல் கூட ஸோ இந்த மெசேஜ் எல்லாம் நீங்கள் பையங்கள்கிட்ட கொண்டு போகணும் பையங்களை நிறையா மோட்டிவேட் பண்ணணும் ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் இருக்கிற நம்ம வந்து தைரியமாக சின்ன சின்ன முயற்சிகளை எடுத்து பண்ணாதான் நம்ம இனிமேல் இந்தியாவையும் காப்பாற்ற முடியும் நம்மளையும் காப்பாற்றிக்க முடியும் இந்தியாவில் எல்லாருக்கும் 100% கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் வாங்கி தரது கிடைக்கும் இப்போ நாங்கள் சாஸ்திராவில் 85% ஸ்டூடெண்ட்ஸ் நான் பிளேஸ் பண்ணுறேன் வருஷத்துக்கு 2,000 பையங்களை பிளேஸ் பண்றேன் இந்த வருஷம் மட்டும் 1,300 பேர் இது வரைக்கும் பிளேஸ்டு 75 டேஸ்ல இதுல வந்து 700 பையங்களுக்கு மோர் தேன் 1 ஆஃபர் கிடைச்சிருக்கு ஓகே பிளேஸ்மெண்ட் ஒரு பக்கம் இருக்கலாம் அது பெரிய சக்சஸ் இல்லை நான் எங்க மேனேஜ்மெண்ட்ல சொன்னேன் எனக்கு பிளேஸ்மெண்ட் பண்றதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லை ஐ வாண்ட் டு ப்ரொடியூஸ் மோர் ஆண்டர்பிரனர்ஸ் ஒரு கிரீஷ் மாத்ருபூதம் இன்னைக்கு 1,000 பேருக்கு வேலை கொடுக்குறாரு நான் ஒரே கிரீஷ் ஒரு கம்பெனில வேலை வாங்கி கொடுத்துருந்தா ஒருத்தருக்கு தான் பெனிஃபிட் கிடைச்சிருக்கும் ஸோ எல்லாரும் ஆண்டர்பிரினர் ஆகிறதுக்கான முயற்சிகள் எடுக்கணும் நல்லா தைரியத்தை வரவழைச்சுக்கணும் நிறைய இந்த மாதிரியான டாக்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணுங்க கேளுங்க செமினார் கான்ஃபரன்சஸ் ஒர்க் ஷாப்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணுங்க ஏதோ சம்பிரதாயத்துக்கு பேசி கை தட்டி விட்டு சர்டிபிகேட் வாங்கிட்டு யாரோ ஒருத்தர் பேசிட்டு அப்படியே போக கூடாது வி மஸ்ட் ஃபாலோ தீஸ் ஐடியாஸ் இன் அவர் ரியல் லைஃப் அண்ட் வி ஷுட் சக்சீட் ஸோ வித் திஸ் லெட் மீ தேங்க் மிஸ்டர் சுந்தரமூர்த்தி அண்ட் ஆல் அதர்ஸ் ஐ ஹோப் தட் யூ ஆல் ஆஃப் யூ பெனிஃபிட்டட் அண்ட் காட் அட்வான்டேஜ் ஆஃப் திஸ் ப்ரோக்ராம் அண்ட் I think one question has come from, will the government provide any subsidy for startup? Lot of subsidies are available.
If you want, I will ask one day Martin to come and speak to you about what are all the subsidies available, I mean, for Tamil Nadu and national level, state level, என்னென்ன சப்சிடி எல்லாம் தராங்க. முத்ரா ஸ்கீம் இருக்கு, நீட்ஸ் இருக்கு, நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு. அது மட்டும் தனியா 1 hour 2 hours பேசலாம். மிஸ்டர் கார்த்திகேயன், உங்க க்வெஸ்சனுக்கு ஆன்சர், லாட் ஆஃப் ஸ்கீம்ஸ் ஆர் அவைலபிள், சப்சிடிஸ் ஆர் அவைலபிள். நீங்க சப்போஸ் ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் டிரைவா இருந்தா தாட்கோல தாட்கோல போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிற்படுத்தப்பட்டவங்களுக்கு எல்லாம் நிறைய சப்சிடி கொடுக்குறாங்க. கமர்ஷியல் பேங்க்ஸ்ல கொடுக்குறாங்க, நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு. முத்ரா ஸ்கீம்ல எல்லாம் நீங்க அதிகமான செக்யூரிட்டி இல்லாமே கூட நீங்க லோன்ஸ் அண்ட் அட்வான்சஸ் எல்லாம் வாங்கலாம். எனி அதர் க்வெஸ்டின்? Any other questions, Mr. Sundramurthy, Karthikeyan? Anybody, any students have any questions? Or can you give me the feedback? Did you all listen? Was it useful? What is your opinion? Give me a oral feedback. Hello, am I audible? Mr. Sundramurthy? Yes, sir, audible, sir. இல்ல ஸ்டூடெண்ட்ஸ் கிரைடீரியா ஃபார் போனஸ் யாரோ சம்படி இஸ் ஆஸ்கிங் வாட் இஸ் யுவர் கிரைடீரியா ஃபார் அ போனஸ். நவ போனஸ் இஸ் गिवन டு எம்ப்ளாயீஸ் பை தி எம்ப்ளாயர். போனஸ் இஸ் நாட் ஃபார் எ என்டர்பிரனர். ஓகே, யூ வர்க் ஹார்ட் யூ வில் கெட் ப்ராஃபிட், தட் இஸ் த போனஸ். சோ ஐ திங்க் யுவர் குவெஸ்டின் வேற ஏதோ கேட்க வராரு அவரு, தப்பா அப்படியே இங்கிலீஷ்ல நீங்க தமிழ் மைக் ஆன் பண்ணிட்டு பேசுங்க ஜெயபிரகாஷ். வாட் இஸ் யூ கிரைடீரியா ஃபார் அ போனஸ்ன்னு கேட்டிருக்காரு. இல்ல போனஸ்ங்கிறது தொழிலாளர்களுக்கு நிர்வாகம் அவங்க ஒரு ஆண்டுக்கு பணியாற்றியதற்காக அவங்க ஒரு குட்வில் ஜெஸ்டரா கொடுக்கறது. தீபாவளி போனஸ், பொங்கல் போனஸ், அப்படிலாம் ஆனுவல் போனஸ் கொடுப்பாங்க. பட் ஆண்டர்பிரினர்ஷிப்ல அவங்க கேட்டது மாதிரி, கார்த்திகேயன் கேட்ட மாதிரி சப்சிடி இருக்குது. மானியம்னு சொல்லுவோம் தமிழ்ல, சப்சிடிக்கு தமிழ்ல பேரு மானியம். 100 ரூபாய் லோன் வாங்கினீங்கன்னா 100 ரூபாய் திருப்பி தர வேண்டிய அவசியம் இல்லை. தாட்கோலெல்லாம் நீங்க வாங்கினீங்கன்னு சொன்னா சில ஸ்கீம்ஸ்ல திரும்ப 80 ரூபாய் 75 ரூபாய் கொடுத்தா போதும், 25 ரூபாய் தள்ளுபடி பண்ணிடுவாங்க. அது மானியமா அரசாங்கமே தருது. அதுமாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு. நீங்க கூகுள்ல போங்க, இல்ல இடிஐஐ ஹப்புக்கு போங்க. நம்ம அதோடைய ஹப்புல தான் இருக்கோம் சாஸ்திரா. நம்ம நீங்க கிங்ஸ் காலேஜ் அதுல மெம்பரா இருக்குது. இடிஐஐ, ஆண்டர்பிரினர்ஷிப் டெவலப்மெண்ட் அண்ட் இன்னோவேஷன் இன்ஸ்டிடியூட்னு சென்னையில கிண்டியில இருக்கு. அந்த வெப்சைட் TNEDII போட்டு பாருங்க, என்னென்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்கு, எதெல்லாம் சப்சிடி கொடுக்குறாங்க, எந்தெந்த அமைப்புகள் தராங்க, அதுக்கு என்ன எலிஜிபிலிட்டி கிரைடீரியான்னு அநேகமா லோன் வாங்குறதுக்கு எலிஜிபிலிட்டி அவர் கேட்கிறார் போல இருக்கு. போனஸ் லோனை தான் அவர் போனஸ் போட்டிருக்காரு போல இருக்கு ஜெயபிரகாஷ். லோன் வாங்கணும்னு சொன்னா எலிஜிபிலிட்டி கிரைடீரியா இருக்கு. அதுக்கு ஒண்ணு டிகிரி இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில ஸ்கீம்ல டிகிரி கேட்டிருக்கலாம், சில இதுல எனி 10th standard 11th இருந்தா கூட ஓகே. நல்ல ப்ராஜெக்ட் ஐடியா இருக்கணும், ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ப்ரிப்பேர் பண்ண தெரியணும். நாங்க அதுல தான் ட்ரைனிங் கொடுக்குறோம். அப்ப நம்ம ஐடிஐல இருந்து நீங்க எப்ப வேணும்னு சொல்லுங்க மிஸ்டர் சுந்தரமூர்த்தி. வில் ஆர்கனைஸ் எ வொர்க்ஷாப் ஃபார் ப்ரிப்பேரிங் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்ஸ். உங்க கேம்பஸ்ல என்ன பண்ணுவீங்க, குவிக்லி கண்டக்ட் எ சர்வே. ஐ ரிக்வெஸ்ட் சுந்தரமூர்த்தி ஆர் எனி இடி செல் இன்சார்ஜ் ஆஃப் கிங்ஸ் காலேஜ், பிளீஸ் டூ எ குவிக் சர்வே, சென்ட் எ கூகுள் ஃபார்ம் இன் கிங்ஸ் காலேஜ் டு ஆல் த ஸ்டூடெண்ட்ஸ். ஆஸ்க் ஹவு மெனி ஸ்டூடெண்ட்ஸ் ஹேவ் பிசினஸ் ஐடியாஸ், ஹவு மெனி ஆஃப் தேம் வாண்ட் டு பிகம் என்டர்பிரெனர்ஸ். What is criteria for profit? Profit-ன்றது question தான். இல்ல இல்ல, profit-க்கு என்ன criteria-ங்கிறது, profit-க்கு என்ன criteria, hard work, calculated risk எல்லாம் இருந்துச்சுன்னா profit வரப்போகுது. திரும்ப ஜெயபிரகாஷுடைய question-க்கு சொல்றேன். ஸோ நீங்க பிசினஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடியவங்கள, உங்க கிங்ஸ் காலேஜ்ல இருக்கிறவங்கள ஒரு சர்வே எடுங்க. Then we will arrange a workshop in Kings College itself. We will organize a workshop. அந்த பிசினஸ் ஐடியாவை எப்படி ஃபர்தரா கொண்டு போகலாம். இப்போ 1 மில்லியன் சேலஞ்ச் கொண்டு வந்திருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். ஸோ 10 லட்சம் பிசினஸ் ஐடியாஸை தமிழ்நாட்டில் மாணவர்கள் மனசுல உண்டாக்கணும், ஐடியாஸை வெளியில கொண்டு வரணும்னு வச்சிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். 1 மில்லியன் சேலஞ்ச் அது. நம்ம மார்ட்டின் ஆல்ரெடி உங்களை கான்டாக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ யார் யாருக்கெல்லாம் பிசினஸ் ஐடியா இருக்குன்னு ஒரு சர்வே எடுங்க. அப்புறம் நம்ம ஒரு 1 day ஒர்க் ஷாப் ஏற்பாடு பண்ணுவோம், நம்ம உங்க காலேஜ்லயே வச்சு ஸ்பான்சர் பண்ணி பண்ணுவோம். அதுல நல்ல பெஸ்ட் ஐடியாவெல்லாம் நம்ம அடுத்து காம்படிஷனுக்கும் இடிஐயோடைய நாலேஜுக்கு கொண்டு போகலாம், பேங்க்ல கொண்டு போய் கொடுக்கலாம். கொடுத்து அவங்க ஃபண்ட்ஸ் லோன்ஸ் வாங்கி கொடுத்து சின்ன அளவுல கேம்பஸ்லயே கேம்பஸ் ஸ்டார்ட் அப்ஸ் எல்லாம் பண்ணுங்க. இப்ப எங்க சாஸ்திரால 22 ஸ்டூடெண்ட் குரூப்ஸ் ஸ்டார்ட் அப் ஆரம்பிச்சிருக்காங்க. வி ஹவ் 22 ஸ்டார்ட் அப்ஸ் இன் சாஸ்திரா கேம்பஸ். 22 ஸ்டூடெண்ட் குரூப்ஸ் கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க சாஸ்திரா கேம்பஸ்ல.
நீங்களும் அதே கிங்ஸ் காலேஜ்ல பண்ணலாம். அதெல்லாம் எப்படி பண்ணலாம் நாங்க ஐடியா கொடுக்கறதுக்கு உங்களுக்கு தயாரா இருக்கிறோம். இடிஐல இருந்து நீங்க எங்களை பயன்படுத்திக்கங்க. எப்ப ஏற்பாடு பண்ணுங்க, we will do the needful. Yes, sure sir. After consult with the principal, we will arrange, sir. Okay. Any other questions? I know there is a next speaker is waiting. எத்தனை மணிக்கு நீங்க முடிச்சுக்கலாம்னா ஐ எம் ரெடி டு க்ளோஸ். இஃப் தேர் ஆர் நோ க்வெஸ்சன்ஸ் ஐ எம் ரெடி டு க்ளோஸ் ஹியர். இஸ் தட் ஓகே மிஸ்டர் சுந்தரமூர்த்தி ப்ரொஃபசர்? யா ஓகே சார். ஓகே, சோ யூ கேன் சே தேங்க்ஸ் அண்ட் ஐ வில் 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 எண்ட் இட் அண்ட் கோ டு தி நெக்ஸ்ட் செஷன். யா ஓகே சார். சோ டியூ டு டெக்னிக்கல் ப்ராப்ளம் பிரின்சிபல் மேம் couldn't join. ஓகே, சி கன்வே தி மெசேஜ். ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். ஓகே, கன்வே மை ரிகார்ட்ஸ் டு ஹர், விஷஸ் டு ஹர். ஓகே, தேங்க் யூ சார். யா, so thank you very much for the opportunity. We will get in touch. Any help, guidance you want in developing entrepreneurship in King's College, Sastra is ready to support you. I also welcome all of you to Sastra to come and see our technology business incubation center, where you can see 3D printing, augmented virtual reality, idala paakala. Neenga oru naalaiki munadi enak permission letter edunga, unga students teachers la alichittu vaanga, na kaanbikkathukku ready a irukrom. Adha paathina ungalukku nariya business ideas la kedaikum. Thank you. Divine times for a little and you will find a lot. It is my privilege to thank our resource person, Dr. V. Badrinath sir, and our IAC president, principal ma'am, IAC vice president sir, and EDSL coordinator, and IAC convener, and other IAC staff members, and other student members, and also other participants. Once again, I thank you one and all for joining us this webinar. Okay, thank you so much sir. Thank you very much. Thank you sir. I'll contact you later sir. Useful sir, Sundramurthy. Yeah, really it was useful sir. Okay ma'am, thank you very much. Thank you sir.